Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Sri Krishna Saidanya Guru Nityananda Sri Advaita Gadadhar Vasadi Gaurav Hare Krishna Mata Hare Krishna Prabhuji வாழ்க வளமுடன். Hare Krishna, Hare Krishna. Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. மத்தாஜி உங்க வாய்ஸ் நேத்தியும் அப்படிதான் இருந்து இன்னைக்கு அப்படிதான் கொஞ்சம் பிரேக் ஆகுது, என்னன்னு கொஞ்சம் கவனிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குது மாதாஜி. நடுவுல வந்து ஃபர்ஸ்ட் வந்தப்ப பிரேக் ஆச்சு. சரிங்க. எல்லாரும் குவிஸ் முடிச்சிட்டு இருக்கீங்களா? நேத்தி வரையிலும் 8 சாப்டர் வரையிலும். நேத்தி ஒருத்தர் மாதாஜி கேட்டாங்க மாதாஜி, அவங்க இப்போ பண்ணிட்டாங்க. அவங்க காலையில் கூட மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு மாதாஜி கேட்டிருந்தாங்க, அவங்க பண்ணிட்டாங்க. வேற யாருக்காவது இருந்ததுன்னா கூட நீங்க கிளாஸ் முடிஞ்சு கூட கூப்பிடுங்க மாதாஜி, பிரபுஜி. யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா இல்ல நீங்க மெசேஜ் போட்டாலும் சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் தான் சொல்லணும் உங்களுக்கு யார் யாருக்கு டவுட்ஸ் இருக்கு முடிக்கலாம் அப்படிங்க. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, பாகவதம் கிளாஸ் வந்து வேற டைமிங்ல இருக்குங்களா, இல்ல அந்த 2 டைமிங்ல மட்டும் தானா மாதாஜி? தமிழ்ல வந்து 6:30 to 7:30, இங்கிலீஷ்ல 8 மணிக்கு. அதனால மத்தியானம் 2:30 மணிக்கு நம்ம நடக்குது மாதாஜி. அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். வேணாலும் 2:30 மணில இருந்து எத்தனை மணி வரையும் மாதாஜி? 3:30 மணி வரையும். 12:30. ஆமா, 1 hour. ஓகே மாதே. அதே லிங்க் தான், ஒரே லிங்க் தான். பாருங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே லிங்க் தான். இங்கிலீஷ்ல லிங்க் மாறுபடும். ஓகே மாதாஜி 2:30 மணிக்கு வந்து தமிழ் கிளாஸ்ங்களா, இங்கிலீஷ் கிளாஸ்ங்களா மாதாஜி? தமிழ் தான். தமிழ் தாங்களா? சரி மாதாஜி. என்னையில இருந்து ஆரம்பிக்கிறீங்க மாதாஜி பாகவத கிளாஸ்? இல்ல, அது நடந்துட்டு இருக்கு மாதாஜி. ஓ அப்படிங்களா? எப்போ வேணா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாமா மாதாஜி? டெய்லி போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம கிளாஸ விட்டுறாதீங்க, 3 மணி கிளாஸ் இல்ல இல்ல, ஆமா அதுக்காக தான் கேக்குறேன். இது நீங்க 18 days முடிச்சுட்டு அங்க போங்க. அப்படி இல்லைன்னா காலையில 6:30 மணிக்கு கேட்டுக்கிட்டு இருங்க. இந்த 18 days முடிகிற வரல இந்த கிளாஸ்ல எல்லாரும் வந்துட்டு இருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது 9th சாப்டர், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் அப்படின்னு பேரு. சான்ஸ்கிரிட்ல. தமிழ்ல என்னன்னா மிகவும் ரகசியமான அறிவு, இறைவனை பற்றிய அந்த ரகசிய ஞானத்தை தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பிரணதி சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பா நன்றியை தெரிவிச்சுட்டு வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே
गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यातिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा நம்ம வந்து நேத்தி அத்தியாயம் 8 பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம்னு யாருக்கா சொல்ல தெரியுமா? மாதாஜி, பிரபுஜி, யார் வேணாலும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரம்மம்னா என்னன்னு பார்த்தோம். பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, அதிபூதம்னா என்னன்னு பார்த்தோம் மாதாஜி. அது 8 கேள்விகள் கேட்டாங்க மாதாஜி. அத பத்தி பார்த்தோம். அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேள்வி கேட்டது மாதாஜி. அப்புறம் பரமபுருஷர் சொன்னாரு அதுக்கு. பிரம்மம்னா என்ன பதில்? அழிவற்றது, மிக உயர்ந்தது வந்து பிரம்மம். அது எது? நம்மளுடைய ஆத்மா. ஆமாங்க. அத்தியாத்மம்னா பிரம்மஸ்வரூபம், அதுவும் ஜீவாத்மா தாங்க மாதாஜி. ஜீவாத்மாவுடைய இயல்பு. அதிபூதம்னா யார அழைக்கிறாங்க அப்படின்னா, அதிபூதம்னா பரமபுருஷன், அதியஞன், பரமபுருஷன் தான் மாதாஜி. பரமபுருஷன் பௌதிக இயற்கை மாதாஜி. சரிங்க மாதாஜி. பொருள், மெட்டீரியல் நேச்சர். ஆமாங்க மாதாஜி. மெட்டீரியல் நேச்சர். அப்புறம் பரமபுருஷர் வந்து எப்படி தேகத்துல இருக்காங்க, எல்லாரோட இதயத்திலயும் வசிக்கிறாங்க. உண்மையான பக்தியோட வழிபடுறவங்க மரண தருவாயில வந்து எப்படி அறியப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் மாதாஜி. அப்புறம் மரணத்தும் போது கிருஷ்ணரை நினைச்சு கொண்டு இருந்தா அவங்க வந்து கிருஷ்ணரோட ஸ்வரூபத்தை வந்து அடைவாங்க மாதாஜி. அதுக்கு வந்து பரத மகாராஜாவோட எடுத்துக்காட்டு பார்த்தோம் மாதாஜி. அப்புறம் கிருஷ்ணரை எப்படி கடைசி காலத்துல நினைக்கிறது மாதாஜி, ஈரோட்ட காலத்துல? அதுக்கு நம்ம முன்னாடியே நினைச்சுட்டே இருக்கணும், கிருஷ்ணர் பகவானை நினைச்சுட்டே இருக்கணும் மாதாஜி. அதுக்கு வந்து அந்த கன்யாகுப்ஜா அந்த பசங்க வந்து 8 பசங்க வந்து நாராயணன் பேர் வச்சது, நாராயணன் கூப்பிட்டு இறந்தப்ப அவங்க வந்து யமதூதர்கிட்ட போகாம கிருஷ்ணரோட இடத்துக்கு போனாங்க மாதாஜி. அவங்க எடுத்துக்காட்டு. அப்புறம் கோலோக சாட்டை பத்தி பார்த்தோம் மாதாஜி. கோலோக அதுல என்ன 4 வாசல்ல, வாயு காப்போன், வைகுண்ட லோகம், மகாலட்சுமி லோகம், மக தத்துவம், அதெல்லாம் பத்தி பார்த்தோம் மாதாஜி. நம்ம எந்த உலகத்துல இருக்கிறோம் மாதாஜி? நம்ம பூலோகத்துல தாங்க மாதாஜி இருக்கோம். பூலோகம் தான். பூலோகம் எங்க இருக்குது? பூலோகம் வந்து விரஜா லோகத்துக்கு இல்லைங்களா மாதாஜி? விரஜா லோகம் வந்து நம்ம பூலோகத்துக்கும் வைகுண்ட லோகத்துக்கும் நடுவுல இருக்குங்க மாதாஜி. பிரஜா நதி அங்க இருக்குது. ரைட்டு. நம்முடைய உலகத்துக்கு ஆளுநர் யாரு? நம்மளுடைய மாயா மாதாஜி. தேவி மாயா. சரிங்க. அப்புறம் பிரகலாதர் வந்து குழந்தை பருவத்திலேயே வந்து நாரதர் வந்து கிருஷ்ணரை பத்தி நல்லா சொல்லி கொடுத்திருக்காங்க மாதாஜி. நாராயணரை பத்தி அவங்க பக்தியோட இருந்திருக்காங்க, இறைவனை நினைச்சிட்டே வளர்ந்திருக்காங்க. அப்புறம் கர்ப்போதய விஷ்ணு, காரோணோதய விஷ்ணு, ஸ்ரீதாய விஷ்ணு, அவங்கள பத்தி பார்த்திருக்கோம் மாதாஜி. துருவ உலகம், இருண்ட உலகம், பூமியை பத்தி பார்த்தோம் மாதாஜி. நம்ம உலகம் வந்து இருண்ட உலகம், அதுதான் துக்காலயம். துக்காலயம். அப்புறம் வந்து
ஒவ்வொரு நொடியுமே பிறப்பும் இறப்பும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து சாதாரணமான விஷயம் தான். அது பார்த்துக்கோங்க. ம். ம். அதுல இருந்து விடுதலை அடையணும்னா என்ன செய்யணும்? அதுல இருந்து விடுதலை அடைஞ்சா நம்ம கிருஷ்ணரை நினைச்சிட்டு வாழணும் மாதாஜி. இறைவனை நினைச்சிட்டு இறைவனுக்கு தொண்டு செஞ்சு நம்ம ஒரே இதுல பக்தி தொண்டுல தாங்க மாதாஜி போகணும். அப்பனா நம்ம வந்து இறைவனை சேர்ந்துடலாம் மாதாஜி. அப்ப நம்ம அப்புறம் வந்து கிடைக்கும். ஆம், சூப்பர், சொல்லுங்க. நல்லா சொல்லி. ஆமாம். முகுந்த மாலா ஸ்தோத்திரத்துல வந்து ஒரு ஸ்லோகம் சொன்னீங்க மாதாஜி. மரண தருவாயில வந்து கபம், வாதம், பித்தம் அதெல்லாம் வந்து கிருஷ்ணரோட நினைப்ப கூட நம்மள வந்து தப்பிடும் அந்த டைம்ல கூட. அதனால நம்ம வந்து ரொம்ப கிருஷ்ணர் மேல ரொம்ப பக்தியா இருக்கணும். எப்பயுமே மறக்காம இருக்கணும் அந்த தருவாயில. அதுக்கு வந்து முகுந்த மாலா ஸ்தோத்திரம் சொன்னீங்க மாதாஜி. அதனால நம்ம வந்து அந்த மந்திரா ஹரே கிருஷ்ணா மந்திரா வந்து நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கணும் மாதாஜி. வெரி குட். ஆம். ஆம். அப்ப நம்ம அந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்லணும்னா நம்ம அந்த மந்த்ரா வந்து நம்மள வந்து இறைவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் மாதாஜி. அது வந்து ஒரு நம்ம கிட்ட நம்மள கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கருவியா இருக்கு அந்த மந்த்ரா வந்து. அதனால நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை வந்து மந்த்ராவை சாண்ட் பண்ணிட்டு இருக்கணும் மாதாஜி. ஏன்னா ஒரு யூனிவர்ஸ்குள்ள ஆஹ் 14 உலகம் இருக்குது மொத்தமா. ஆஹ் நம்ம வந்து உம் சென்ட்ரல்ல இருக்கோம். அதுல 7வதுல நம்ம இருக்கிறோம். நாம ஆஹ் இருக்கிற உலகம் வந்து 7 விதமான லேயர்ல மூடப்பட்டிருக்கு, இருண்ட உலகமா இருக்கு. இத சரிங்க தாண்டி மாதாஜி. வந்து என்னென்ன இருக்குன்னா, அந்த உம் விரஜா நதி இருக்கு, அதை தாண்டி வைகுண்ட லோகங்கள் இருக்கு, அதுக்கு மேல கோலோகம் இருக்கு. அதெல்லாம் வந்து நமக்கு அதெல்லாம் கண்ணு கூட தெரியல. நமக்கு இருக்க சூரியனை தவிர வேற எந்த கிரகமாவது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியும். அந்த மாதிரி டயத்துல அது வந்து உம் ரொம்ப ரொம்ப வெரி ஃபார், நம்மளோட ரொம்ப தூரத்துல இருக்குது. நம்ம கண்ணுக்கு எட்டாத தூரம், நம்ம கருத்து கூட எட்டாத தூரத்துல இருக்குது. அங்க போகணும்னா அதுக்கு ஒரே வழி எதுன்னா இதுதான், மகா மந்த்ரா. உம் மகா மந்திரம் தான். ஹரே சரி கிருஷ்ணா சரிம்மா, மந்திரம். கொண்டு போய் உம் விட்டுருக்கோம் நம்மள. உம் அப்புறம் பக்தி செய்றவங்க வந்து மனத்தை வந்து யோக வலிமையால புருவத்துல மத்தியில பிராணனை நிலைநிறுத்தி இறைவனை சென்றடையலாம் மாதாஜி. வேதம் அறிஞ்சவங்க, பற்று நீங்கியவர்கள், சன்னியாசிகள், மகா புருஷர்கள், பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறவங்க, பிராமணர்கள், இவங்க எல்லாருமே வந்து இறைவனை சென்று அடைவாங்க. ஆஹ் அப்புறம் இப்ப ஸ்வர்க்கமோ இல்ல நரகமோ 2 இடத்துலயுமே கலவரம் உண்டுதாங்க மாதாஜி. ஆனா நம்ம வந்து நல்ல பாதைய பகவானோட பக்தி தொண்டை நம்ம தேர்ந்தெடுத்திருந்தோம்னா நம்ம வந்து மறுபிறவியும் கிடையாது, மோட்சம் அடையலாம். ஆனா இது இது தப்பு செஞ்சுட்டு இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம நரகத்துக்கு தான் மாதாஜி போவோம். ஆனா 2 இடத்துலயுமே நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கதான் செய்யும். நம்ம வந்து அதை பார்த்து நம்ம அறிவுல யோசிச்சு நம்ம பக்தி தொண்டு புரிஞ்சு நல்ல வழியில போகணும் மாதாஜி. இப்ப நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்னா, நம்ம சொர்க்கம் போகணும்னு நினைக்க கூடாது. நமக்கு ஆஹ் இருக்க கிரகங்களுக்கெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு அதுக்கான வேதங்கள் உம் சடங்குகள்லாம் நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய ஆஹ் ஒரே எண்ணம் எங்க போகணும்? வைகுண்ட லோகம், உம் லோக விருந்தாவனம் போகணுங்கிறதோட தான் நம்மளோட எய்மா இருக்கணும். அப்ப அதுக்கு ஒரே வழி வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிக்கணும். அடுத்தது பக்தி தொண்டு, பகவானுக்கு எவ்வளவு முடியுமோ நம்மளால அவ்வளவு பக்தி சேவைகளை செய்யணும். அத நம்ம கிருஷ்ணர் மந்திரம் சொல்ல சொல்ல நம்ம வந்து அந்த கோலோக பிருந்தாவன கிருஷ்ணரை வந்து சென்றடைஞ்சிடலாம் மாதாஜி. வெரி குட், வெரி குட் உம் சொன்னீங்க உம் மாதாஜி. சரிங்க. வேற யாராவது ஏதாவது சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மாதாஜி மாதாஜி ஒ- எல்லாமே கவர் பண்ணி ஒருவன் சொல்லிட்டு. தன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ அதே நிலையை அவன் அடைவான்றதுக்கு ஜடபரதன் மான் அந்த இதை பார்த்தோம் நேத்து. வெரி குட், வெரி குட், சூப்பர். அப்புறம் வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டிருந்த உடலை விட்டா உடனே அவன் என்னுடைய இயற்கையை அடைவான்றதுக்காக பீஷ்மர், கிருஷ்ணர், தர்மர் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் உருவான அந்த கதை பார்த்தோம். அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம். வெரி குட், வெரி குட், சூப்பர். பகவானே நேரடியா பாத்துக்கிட்டே அவர் உயிர் போச்சு இல்லையா பீஷ்மருக்கு. அப்போ வந்து அவர் நேரா அங்கேயே அவர் இருக்கிற இடத்துக்கு அவர் போயிட்டாரு. அப்படி வந்து நம்ம வந்து நினைக்கிறதுக்காக நம்மளால முடியும். நம்ம நேரா பார்க்கலாம், நமக்கு வரலாம், அந்த அந்த பாக்கியம்லாம் நம்ம பண்ணல. அட்லீஸ்ட் அவரை நினைக்கிறதாவது நம்ம செய்யணும். அதுக்கு நாம என்ன செய்யணும்? வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். ஓகே, வேற வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்கா? ஓகே, எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. நல்லா சொல்றீங்க அழகா. ஓகே, நம்ம அப்படின்னா இதுல இருந்து இந்த சம்மரியை நம்ம பார்க்க வேணாம். எல்லாமே நீங்க கருத்துக்கள் சொல்லிட்டீங்க. நம்ம நெக்ஸ்ட் சாப்டருக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து
ராஜவித்யா ராஜகுஹ்யம். ராஜவித்யான்னா என்ன? வந்து நம்ம வித்யான்னா நமக்கு தெரியும் கல்வி. ராஜவித்யான்னா கல்விக்கே ராஜா, கல்வியின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அது. அப்புறம் ஒரு குஹ்யான்னா வந்து ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. ராஜகுஹ்யான்னா மிகவும், அதாவது மிக உயர்ந்த ரகசியம். அப்படிப்பட்ட உயர்ந்த ரகசியம் எது அப்படின்னா இந்த பகவத் ஞானம் தான், இந்த பகவத் கல்வி தான். அதை பற்றிய விஷயங்கள் தான் இங்க வந்து நம்ம படிக்க போறோம். மிக ரகசியமான அறிவு சொல்லப்படுது. முன்ன காலத்துல எல்லாம் இந்த ரகசியமா இதை பொத்தி பொத்தி வச்சிருந்தாங்க. இந்த ரகசியத்தை யாருக்கும் தெரிய விடாம பண்ணியிருந்தாங்க. அதனால மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா கலியுகத்துல வந்து நமக்கு ஈஸியா வந்து என்ன பண்றாங்க, இப்ப இஸ்கான் மாதிரி இடத்துல, இன்னும் சில இடத்துல எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த அறிவை வந்து நமக்கு வாரி வழங்குறாங்க. அது தெரிஞ்சுக்கிறதுனால நாம என்ன செய்ய முடியும்? இந்த கலியுகத்துக்கு வந்து கஷ்டமடைந்த உலகம். கலியுகம் எப்படிப்பட்டதுங்கிறத நம்ம படிச்சோம். அது இரும்பு யுகம்னு சொல்லப்படுது. அந்த இரும்பு யுகத்துல மக்கள் எப்படி இருக்கிறாங்க? சண்டை பிரியர்களா இருக்காங்க, மந்த புத்தி படைச்சவங்களா இருக்கிறாங்க, அப்புறம் அதிர்ஷ்டமற்றவர்கள், ஆய்வு குறைவானவர்கள், இப்படி பல விதமான கஷ்டங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பல கஷ்டங்கள்லயும் இந்த கலியுகத்துல ஒரே ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆதாயம் ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா இந்த சங்கீர்த்தனை யஜ்ஞம். அந்த சங்கீர்த்தனை யஜ்ஞம்ங்கிற அது மூலமா நம்ம பகவானுடைய ஹரிநாமத்தை நாம வந்து உச்சரிச்ச இறைவனை வந்து நம்மளுடைய குறைந்த அந்த ஆயுள்ல வந்து பகவானை சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒண்ணுதான் நமக்கு வந்து ஒரே பிளஸ் பாயிண்ட். அப்படிப்பட்ட அந்த ரகசிய ஞானம் அதைதான் பத்தி நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். 9.1 10 வரையிலும் என்ன? பகவத் ஐஸ்வர்ய ஞானம். பகவான்கள் இறைவன் கிருஷ்ணர்ட்ட வந்து என்னென்ன ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கு அந்த ஞானத்தை பத்தி அதுல வந்து சொல்லியிருக்கு. அதான் ராஜவித்யா ராஜகுஹ்யம், மிகவும் ரகசியமான அந்த அறிவுகள் பத்தி நம்ம படிக்க போறோம். 9.11 25 வரையிலும் கிருஷ்ணரை அணுகும் வழிகள். நம்ம எந்தெந்த வழியில பகவானை அணுகணும், இப்போ அவர்கிட்ட பக்தி தொண்டு செய்யணும்னா எப்படி நாம பக்தி பண்ணணும்? அனன்ய பக்தின்னு இருக்குது. அனன்ய பக்தினா களங்கமற்ற தூய பக்தி. அந்த நிலைக்கு நாம நம்மளை வந்து உயர்த்தி கொள்ளணும். அப்பதான் வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? இறைவனை சென்றடைய முடியும். ஒரு காரியத்தை தொடங்கணும்னா பாதியில கைவிடக்கூடாது. அதை நம்ம முழுசா கொண்டு போகணும். அப்படிதான் வந்து இறைவனை வணங்குறதுலயும் நாம வந்து என்ன செய்யணும்? கண்டினியூஸ் ப்ராசஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து ஆயுள் குறைவு, மந்த புத்தி, நிறைய ஃபால்ட் இருக்கு நம்மள்ட்ட, குறைவுடைய புலன்கள். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம இறைவனை அடையணும்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இடைவிடாத பயிற்சியும் முயற்சியும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். சததம் கீர்த்த எந்தோமாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இடைவிடாத அந்த வழியில நாம இறைவனை வணங்கணும். அதுதான் இறைவனை அணுகக்கூடிய வழி. ஏன்னா அவர் வந்து வேதங்கள் படிச்சவங்களுக்கே புரிபட மாட்டார். முனிவர்களுக்கும் தவம் செய்யறவங்களுக்கும் ஞானிகளுக்குமே தென்பட மாட்டார். சாதாரண உயிர் வழியான நாமெல்லாம் அவர் அடையணும்னா நாம அதுக்கான பக்தியை செலுத்தணும். அடுத்தது பிரத்யேக பக்தியின் இனிமை. 26 34 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்காங்க. அது என்ன பிரத்யேக அப்படின்னா, நம்ம வந்து பல தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கணேசரை வழிபடுவாங்க, ஒருத்தர் முருகனை வழிபடுவாங்க, ஒருத்தவங்க துர்க்கையை வழிபடுவாங்க, ஒருத்தவங்க வந்து சிவபெருமானை வழிபடுவாங்க. இப்படி பல கடவுள்களை நம்ம வழிபட்டுக்கிட்டு நம்ம வந்து பாதை வந்து அது வந்து இறைவனுக்கு தான் போய் சேரும். பல பாதையா போகுது. இப்போ ஒரு கடல் இருக்கு, அதுக்கு வந்து பல நதிகள் வர்ற மாதிரி நம்ம வந்து போயிட்டு இருக்கோமே தவிர, இதுக்கு நேர் வழி எது அப்படின்னா நேரான வழி இறைவனை வணங்குறது தான். நேரடியா நம்ம பகவான் கிருஷ்ணா வணங்கிட்டாலே அந்த தேவதைகளுக்கும் அந்த வணக்கம் வந்து போய் சேர்ந்துடும். அவங்களுக்கும் வந்து இந்த பக்தியோட பாட்டு வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். அது மாதிரி அந்த பிரத்யேகமா இறைவனை நம்ம வணங்குறதுல நமக்கு எந்த விதமான பெனிஃபிட் கிடைக்குது, நமக்கு என்ன கிடைக்குதுன்னா நம்ம நேரடியா கோலோகத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிறத நம்ம படிக்க போறோம். இல்ல மற்ற தேவர்களை தான் நான் வணங்குவேன் அப்படின்னா நீங்க அந்த தேவ உலகத்துக்கு தான் நீங்க வந்து போய் சேர முடியும். இறந்த பிற்பாடு அங்கதான் போவீங்க. ஆனா தேவ உலகங்களும் எப்படிப்பட்டது அப்படின்னா அழிவுக்கு உட்பட்டது. அவங்களுக்கும் வந்து என்ன ஆயுள் உலகம்னு இருக்குது. அந்த ஆயுள் முடிஞ்சாலும் அவங்களுக்கும் அழிவு இருக்கு. அப்ப அழியக்கூடிய அந்த உலகத்துக்கு போவாங்களா யாராவது? அழிவற்ற இறைவனுடைய உலகத்துக்கு யாராவது போக விருப்பப்படுவாங்களா? அதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம படிக்க போறோம். இப்ப அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் இது யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? மாதாஜி அவங்க சுபாஷிட்டி படிப்பாங்க. சுபாஷிட்டி மாதாஜி. சரிங்க பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவஷ்யாம்ய சூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஞாத்வா மோக்ஷயசே
மோக்ஷயஷே அசுபாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பகவான் சொல்றார், என்ன சொல்றாரு, புருஷோத்தமரான முழு முதல் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால். இறைவன்ட்ட யாராவது பொறாமை கொள்ளுவாங்களா? கொள்றவங்களும் இருந்தாங்க, நமக்கு தெரியும். அவர்கிட்ட இருக்க இந்த ஐஸ்வர்யங்களை பார்த்து, அவர்கிட்ட இருக்க அந்த அழகு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வீரம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வம், எல்லா விதத்திலயும் அவர் வந்து யாருக்கும் நிகர் இல்லாம ஒப்புயர்வற்றவரா இருக்காரு. அதை பார்த்து சிசுபாலன் போன்றவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, பொறாமை அடைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி அது மாதிரி பொறாமை கொள்ளாதவன் யாரு? அர்ஜுனன் என்பதால். எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ? இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து நம்ம வந்து மோட்ச கதிக்கு போகணும்னா நம்ம வந்து எதை புரிஞ்சுக்கணும்? இந்த ஞானம். அதுதான் இங்க இந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படிங்கிறார் பகவான். அந்த ஞானத்தை, அர்ஜுனனுக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை நாமளும் வந்து படிச்சு புரிஞ்சுக்க போறோம். அந்த ஞானம் மற்றும் விஞ்ஞானம். விஞ்ஞானம்ங்கிறது இறை விஞ்ஞானம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி, செகண்ட் ஸ்லோகம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகம் தர்மியம் சுஷுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். அவங்களே சொல்லிட்டாங்க, இது என்ன? கல்வியின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரகசியம், மிக மிக ரகசியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றும் எப்படிப்பட்டது? தூய்மையானது, களங்கமற்ற தூய்மையானது. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால். தன்னுணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மை பற்றிய அறிவு. நம்ம செகண்ட் சாப்டர்லயே படிச்சோம், ஆத்மா வேற உடல் வேற அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டோம். அப்படிப்பட்ட அந்த தன்னைத்தானே நம்ம யாரு, எங்க இருந்து வந்திருக்கோம், நம்மளுடைய இலக்கு என்ன, நம்ம இங்க இருந்து விடுதலை அடைஞ்சு போக வேண்டிய இடம் எது, இதெல்லாம் அறிஞ்சுக்கிறது தான் தன்னுணர்வு. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எது கொடுக்குது? இந்த ஞானம் கொடுக்குது. இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். தர்மம்ங்கிறது சுய தர்மம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தர்மம் இருக்குது. ஆத்மாவுடைய சுய தர்மம் என்ன? கடவுளுக்கு தொண்டு செய்வது. அப்படிப்பட்ட அந்த நிலையை வந்து உணரக்கூடிய நிலையை இந்த ஞானம் கொடுக்குது. இது எப்படிப்பட்டது? அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இப்ப நம்ம வந்து எத்தனையோ பிறவிகள் நம்ம வந்து எடுத்து வந்திருக்கிறோம். பல பிறவிகள் வந்து எடுத்திருப்போம். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு தெரியுது. அதுல நாம எந்த பிறவியே போன ஜென்மத்துல, அதுக்கு ஜென்மத்துல எல்லாம் நம்ம எந்த பிறவி இருந்தோம்னு நமக்கு தெரியாது. என்னென்ன கர்மங்கள் செய்தோங்கிறதும் நமக்கு தெரியாது. அப்படி நாம வந்து இப்ப இந்த ஞானத்தை படிச்ச பிற்பாடு நம்ம வேணா பாவம் செய்யாம இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நாம என்ன செஞ்சிருப்போம்? இப்பவே நம்ம இந்த ஜென்மத்திலேயே கூட நிறைய பாவங்களை நம்ம வந்து செஞ்சிருப்போம். இதுக்கு முந்தைய பிறவியிலேயே நம்ம வந்து பாவங்களை செஞ்சிருப்போம். அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாவங்கள் வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. மலைமலையா குமிஞ்சிருக்கும் நம்மளுடைய பாவங்கள். அப்படிப்பட்ட பாவங்கள் வந்து நாம அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம இப்ப வந்து பிறவி எடுத்திருக்கிறோம். அதை வந்து 4 வகையா வகைப்படுத்துறாங்க. பிராரப்தம், அப்பிராரப்தம், அப்புறம் என்ன அது கூடம், பீஜம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பழித்திருப்பவை. பழித்திருப்பவை தான் இப்ப வந்து அதாவது நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் என்ன செஞ்சிருக்கோம்னா பழுத்து, அதாவது பழமாயி கனியா வந்து நாம இப்போ வந்து அந்த கனியை சாப்பிடுறோம். என்ன சாப்பிடுறோம்? அனுபவிக்கிறோம். இந்த பாவங்களோட விளைவுகளை வந்து நம்ம இந்த ஜென்மத்துல வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அனுபவிச்சு தீர்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த பாவங்களை. ஆனா பகவான் வந்து ரொம்ப கருணை மிகுந்தவராம். அவர் என்ன செய்யறாரு? மலையளவு இருக்கக்கூடிய நம்ம பாவத்தை அப்படியே கொடுத்தா நம்ம வந்து தாங்க மாட்டோம். அவ்வளவு பாவத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு இந்த ஜென்மத்துல ரொம்ப துன்பப்படுவோம். அப்படிங்கிறதுனால அந்த மலையில இருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்துதான் நமக்கு இங்க அனுபவிக்கிறதுக்கு கொடுக்குறாராம். அப்படி நாம அனுபவிக்கக்கூடிய பாவங்கள் வந்து பிராரப்தா அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் நம்ம இன்னும் காத்திருக்கு. நான் எங்க காத்திருக்கு? அந்த மலையில இன்னும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது வந்து காயா இருக்குது. அந்த மாதிரி பாவங்கள். அப்புறம் இன்னும் வந்து என்னது? கருவா இருக்குது. இன்னும் வந்து அது வந்து என்ன செய்யுது? இன்னும் விதையா கூட ஆகல. அந்த நிலையில இருக்கு. நம்ம பாவங்கள் வந்து எந்த நிலைக்கு முளைத்து வரும்னு தெரியாது. அப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கு. விதையாவும் கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரி பல விதமா நம்மளுடைய பாவங்கள் இருக்கு. அந்த பாவங்கள்ல இருந்து நாம விடுதலை அடையணும். அதுல இருந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? இந்த மோட்ச நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஒரே வழி அதுதான். அத்தனை பாவங்களையும் தொலைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பகவானுடைய திருவடிகள்ல தஞ்சம் அடையணும்.
அப்படி அடைஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய பாவங்கள் அவர் என்ன செய்வாரு, தன்னுடைய ஒரு பார்வையினாலேயே வந்து என்ன செய்வாரு, நீக்கிடுவாரு. அவரே கதின்னு எப்போ வந்து நம்ம போறோமோ அப்ப நம்ம பாவங்கள்லாம் வந்து சரணாகதி அடைஞ்சவனுக்கு அதுதான் வந்து அதாவது சரணாகதி வந்து தத்துவம். இந்த 18வது சாப்டர் லாஸ்ட்ல வந்து சரணாகதி தத்துவத்தை தான் நமக்கு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு யார் ஒருத்தவங்க போறாங்களோ அவங்களுடைய பாவங்கள்லாம் அழியப்பட்டு விடும், அழிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லுறாங்க. அப்பா இறைவன்ட்டா நம்ம ஈஸியா இந்த ஜென்மத்திலேயே கூட போக முடியும். ஆனா எப்படி அதுக்கு வந்து நம்ம சரணாகதி அடையிறது? நம்முடைய மனம், வாக்கு, காயம், அதாவது பாடி, மைண்ட் அண்ட் வேர்டு, BMW ஞாபகம் வச்சுங்க. அது வழியா நம்ம அப்படியே வந்து என்ன செய்யணும், அனைத்தையும் அவர்கிட்ட சரணாகதி பண்ணணும். மகாபலி சக்கரவர்த்தி பண்ணார் இல்லையா வாமனருக்கு, அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அவர்கிட்ட அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் வந்து நம்ம விட்டு தொலையும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு உதாரணமா ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. நாரத மகரிஷி என்ன செஞ்சாருன்னா, முதல் பிறவியில ஃபர்ஸ்ட் ஒரு கந்தர்வனா இருக்கிறாரு. அங்க ஏதோ ஒரு தவறுதல் அவர் செய்யறதுனால அவர் பூமியில வந்து பிறக்கிறார். பூமியில வந்து பிறக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரியோட மகனா வந்து அவர் பிறக்கிறாரு. அந்த வேலைக்காரி என்ன செய்யறாங்க, அந்த அந்த வழியா போறாங்க வர்றவங்களுக்கெல்லாம் சமைச்சு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு அதுல வர்ற வருமானத்தை கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கணவர் கிடையாது. இந்த நாரதர் அடுத்த பிறவில நாரதரா போற அந்த சிறுவன் என்ன செய்யறாரு, அவங்க அந்த வேலைக்காரியோட மகனா இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, அவங்க அம்மாவுக்கு உதவியா இருக்கிறாரு. அப்ப சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 மாதங்கள் அந்த மழை காலங்கள்ல, அந்த காலத்துல எல்லாம் வந்து சாதுக்கள் வந்து கால்நடையா தான் நடந்து போவாங்க. இப்பதான் நமக்கு பஸ், ட்ரெயின், காரு, ஏரோப்ளேன் நிறைய வசதிகள் இருக்கு. அப்பெல்லாம் வந்து கால்நடையா தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க இல்லையா. அப்போ வந்து போற வழியில எதையாவது இருட்டுல அந்த மழை காலத்துல அந்த பூச்சி போட்டை வந்து மிதிச்சிருவோம், அதனால பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறதுனால அந்த 4 மாதங்கள் வந்து ஒரே இடத்துல தங்கி அவங்க என்ன செய்வாங்க, இறைவனை வழிபாடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அந்த மாதிரி காலகட்டத்துல இந்த வேலைக்காரியோட வீட்டுல வந்து சாதுக்கள்லாம் தங்கி இருக்கிறாங்க. உங்க அம்மா வந்து சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க. இந்த பையன் சின்ன வயசு 5 வயசு பையன், அவன் என்ன செய்யறான், அந்த சாதுக்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அந்த இறைவனுடைய கிருஷ்ண கதையெல்லாம் பேசுறாங்க, அவரை பத்திய பாடல்கள் எல்லாம் பாடுறாங்க. அதை வந்து இவர் காது கொடுத்து கேட்கிறாரு. சிரவணம் எவ்வளவு முக்கியங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கணும். அதை கேட்கறதுனால அவருக்கு வந்து என்ன செய்யுது, பக்தி வருது. அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சிருக்க அந்த உணவுகளை வந்து பதார்த்தங்களை வந்து அவங்களுடைய பர்மிஷனோட கேட்டுக்கிட்டு அதை வந்து அவர் சாப்பிடுவாரு. அந்த பாத்திரங்களை கழுவி வைப்பாரு, அவங்களுக்கு தொண்டு செய்யறாரு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க அம்மா ஒரு நாள் விறகு பொறுக்கவோ எதுக்கோ வெளியில போறாங்க, பாம்பு கடிச்சு இறந்து கூட போயிடுறாங்க. அந்த சாதுக்கள்லாம் போன பிற்பாடு அவங்க இருக்கும்போது இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த சாதுக்களுடைய அந்த அருளால இவர் பக்தி நிலைக்கு வர்றார். அதுக்கு பிற்பாடுதான் அந்த அம்மா வந்து பாம்பு கடிச்சு இறந்து போறாங்க. இறந்து போனோம்னா அந்த குழந்தைக்கு ஆதரவு இல்லை, 5 வயசு குழந்தைக்கு. அவர் என்ன செய்யறாரு, தானாவே போய் எங்கேயோ இருந்து இமயமலை மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு போய் தவம் புரிஞ்சு அவர் அந்த வாழ்க்கையை தொடர்ந்து மறு வாழ்க்கை கிடைக்கும் பொழுது அவருக்கு வந்து நாரதர்ன்ற ஒரு உன்னதமான ஸ்தானம் அவருக்கு கிடைக்குது. ஒரு 5 வயசா இருக்கும் பொழுதே அவருக்கு வந்து ஒரு துர்பாகியமான நிலையில இருக்கும் போதே அவர் என்ன செஞ்சாரு, பகவான் மேல பக்தி செலுத்ததுனால அவருக்கு வந்து நெக்ஸ்ட் பிறவி நாரதர் பிறவி கிடைச்சது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 3rd படிக்கணும். அஸ்ரத்தாதான புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவத்மனி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. இப்ப வந்து நாரதர் கதை உங்களுக்கு சொன்னேன். நாரதர் வந்து எதனால நாரதரா பிறந்தாரு, அவர்கிட்ட நம்பிக்கை இருந்தது, பகவான் மேல விசுவாசம் இருந்தது. அந்த நம்பிக்கை ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் நமக்கெல்லாம் இருக்கணும். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாருமே இப்ப வந்து இந்த கிளாஸ்ல உட்கார்ந்து பகவத்கீதையை நான் சொல்றேன், நீங்க கேக்குறீங்க. ஆனா அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன செய்ய முடியாது, என்னை ஒரு காலம் அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றன அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. இது என்னது, ரொட்டேஷனா வந்து இந்த பிறவியை விட்டுட்டு அடுத்த பிறவி மறுபடியும் வந்து பிறப்போம், மறுபடியும் வந்து பிறப்போம் இறப்போம் பிறப்போம் இறப்போம், இப்படியே நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம பகவான் மேல நம்பிக்கை வச்சு அவருக்கு பக்தி தொண்டு எப்ப செய்யறோமோ அப்பவே நமக்கு வந்து மோட்ச கதி வந்துருது. மோட்சம் அடைந்தவர்கள் வந்து திரும்பி இங்க வர்றதில்ல, முக்தி நிலையை அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க.
இதுல பாத்தீங்கன்னா நவவித பக்தி. இப்போ வந்து உங்களுக்கு பக்தியோட படிநிலைகள் என்னென்ன விதமா பக்தி செய்யலாம் அப்படிங்கிறத ஸ்ரீமத் பாகவதத்துல 7th கேண்டோல 5th சாப்டர்ல 23, 24 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பிரகலாதர் தான் அது சொல்றாரு. நம்ம படிச்சோம் இல்லையா இன்னைக்கு பிரகலாத மகாராஜ் பத்தி. அவரு தான் வந்து இந்த பாடல்ல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சத்தியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது 9 விதமா நம்ம வந்து இறைவன் மேல பக்தி செலுத்த முடியும். நம்மளால எதெல்லாம் முடியுதோ அதெல்லாம் நம்ம செய்யலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரவணம். ஸ்ரவணம்னா என்ன? காது கொடுத்து கேட்கணும். எதை கேட்கணும்? பகவானுடைய விஷயங்கள், அவருடைய லீலைகள், அவரை பற்றிய கதைகள், இதெல்லாம் நாம வந்து இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம காதுகளால நம்ம கேட்கணும். அததான் வந்து இங்க யார் கேட்கிறா? பரீட்சித் மகாராஜா கேட்கிறாரு. யாருகிட்ட? சுகபிரம்மத்துக்கிட்ட பரீட்சித் மகாராஜா ஸ்ரவணம் பண்றாரு, பாகவதத்தை ஸ்ரவணம் பண்றாரு. அடுத்தது கீர்த்தனம், பாடுதல். பகவானின் புனித நாமங்கள், அவருடைய பெயர்கள், அவருடைய வடிவங்கள், குணங்கள், அவருடைய திவ்யமான அந்த லீலைகள், இதெல்லாம் எப்படி வந்து நம்ம பாடல்களா அவர் மேல பாடணும். அது யார் செய்யறாங்க? இங்க மீராபாய் செய்யறாங்க. உங்களுக்கு மீராபாய் கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ராஜஸ்தான்ல வாழ்ந்தவங்க. அவங்க என்ன செய்யறாங்க? ராஜபுத்திரி. அவங்க வந்து கண்ணனையே நினைச்சு சதா சர்வ காலமும் தம்பூரா மீட்டிட்டு பாடுவாங்க. அப்படி நிலையில இறைவனை அவங்க வணங்கியிருக்காங்க. அடுத்தது ஸ்மரணம். இடைவிடாம பகவானை நம்ம திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்குது. அது எதன் மூலமா முடியும்? சாண்டிங் பண்றதுனால முடியும். நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம இடைவிடாம நம்ம பகவானை நினைக்க முடியும். அதுக்கு உதாரணம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத சேவனம். பகவானுக்கு பாத சேவனம்னா பணிவிடை செய்தல். இப்ப யார் செய்யறா? இங்க நாராயணர் படுத்திருக்கிறாரு. அவருடைய பாத கமலங்களை வந்து யார் பிடிச்சு விடுறா? லக்ஷ்மி தாயார் பிடிச்சு விடுறாங்க. அப்படி பாத சேவனம் உதாரணம். அடுத்தது அர்ச்சனம். பாத்தீங்கன்னா இறைவனுக்கு பகவானுக்கு நம்ம வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? கோயில்ல செய்வோம், வீட்டுல செய்வோம். அந்த மாதிரி அர்ச்சித்தல், அந்த நிலையில வணங்குறது. அடுத்தது வந்தனம். இப்ப இது வந்து துருவ மகாராஜாவை இங்க உதாரணமா கட்டிருக்காங்க. எப்போதும் அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய இயலாமைக்காக அவர் போய் இறைவனை வணங்கிட்டு இருக்கிறாரு, அந்த நிலை. அடுத்தது தாசியம். தாசியத்துக்கு வந்து ஆஞ்சநேயர் ராமருக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி அவர் வந்து வேலை செஞ்சாரு, பணியாற்றினாரு. எள்ளுன்னா எண்ணெயா இருக்கிறாரு, நினைக்க காட்ட அவர் செய்யறாரு. அந்த மாதிரி ஒரு தாசிய நிலையில இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். அடுத்தது சக்கியம். சக்கியம்னா நண்பன். இப்ப வந்து நம்ம அர்ஜுனன் தான் வந்து சிறந்த ஒரு நண்பனா இருக்கிறான். அதுதான் இங்க வந்து உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது ஆத்ம நிவேதனம். இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். முழுவதுமா நாமளை வந்து இறைவன்கிட்ட அர்ப்பணிக்கணும். அதுக்கு உதாரணம் வந்து மகாபலி சக்கரவர்த்தி. இப்ப இது 9 விதமான பக்தி தொண்டுகள் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இதுல நாம வந்து 3 நிலைகள்ல சாண்டிங் பண்றதுனாலயே அடைய முடியும். பாத்தீங்கன்னா ஸ்ரவணம். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் பொழுது நம்ம வாய் விட்டு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நம்ம கத்தியும் சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ளேயும் சொல்ல வேணாம். இந்த மாதிரி மென்மையா நம்ம சொல்லும் பொழுது அது நம்ம காது வழியா நம்ம கேட்கிறோம். வாய் சொல்லுது, கீர்த்தனம். அதுதான் கீர்த்தனமா சொல்லுது மந்திரங்களை. அது நம்ம காது வந்து சிரவணம் பண்ணுது. அதை வந்து நம்ம மனசுக்கு ஸ்மரணம் பண்ணுது. இப்போ 3 நிலைகளும் அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்திலேயே வந்துருது. இதை ஒண்ணு செஞ்சாலே நம்ம 3 விதமான பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுறோம். அடுத்தது பாத சேவனம். லக்ஷ்மி மாதிரி போய் நம்மளால எல்லாம் பகவானுடைய கால்கள் எல்லாம் பிடிக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். நம்ம கால்களால நடந்து போய் கோயிலுக்கு போனாலே பாத சேவனம் வந்துடும். அடுத்தது அர்ச்சனம். நம்ம அர்ச்சனை பண்றோம். வந்தனம், இறைவனுக்கு வந்தனம் பண்றோம். அப்புறம் தாசியம், சக்கியம் அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஆனா செய்யறதுக்கான அந்த உறவு நிலைகள்ல நாம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம ஆத்ம நிவேதனம், மனசால நம்ம வந்து பகவானுக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும். இப்படி 9 விதமான பக்தி தொண்டுகள்ல 9 முடிஞ்சா செய்யலாம். இல்ல நம்மளால முடிஞ்சது எத்தனை 4ஓ 5ஓ கூட நம்ம செஞ்சோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நிச்சயமா இறைவனுக்கு விருப்பமானவர்களாக நம்மள வந்து மாத்திக்க முடியும். இறைவன் வந்து நமக்கு பிரியமானவர்களா நம்ம வந்து மாறிடுவோம். மாதாஜி 4. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நாச்சாகம் தேஷ்வவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். பகவான் எப்படி பரவி இருக்கிறாரு?
நம்மளுடைய அறிவுக்கு எட்டாது. பகவான் வந்து இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சு நிக்கிறாரு, எங்கும் பரவி இருக்கிறாரு. அதுதான் வந்து நம்ம விஸ்வரூப தரிசனத்துல நாளன்னைக்கு நம்ம படிப்போம். விஸ்வரூபம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. எதை பார்த்தாலும் அங்க இறைவனை. இப்ப மலையை பார்த்தா வந்து பகவானுடைய அந்த உடல் மாதிரி நமக்கு தோணணும். நதிகளை பார்த்தா அவர் உடல்ல இருக்கக்கூடிய ரத்தங்களை வந்து நம்ம நினைக்கணும், ரத்த நாளங்கள் அப்படின்னுட்டு. அந்த தாவரங்கள், காடுகள் எல்லாம் பார்த்தா அவருடைய ஹேர், அவருடைய மயிர்கால்கள் வந்து நமக்கு ஞாபகம் வரும், அவருடைய முடி அப்படின்னு ஞாபகம் வரணும். இப்படி நம்ம வந்து விஸ்வரூபத்தின் மூலமா இறைவனை தரிசிக்கலாம். எல்லா ஜீவன்களும் எல்லா படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. பாருங்க, இந்த விஸ்வரூபம் இங்கேயே காட்டியிருக்கிறாங்க. வந்து அதுக்குள்ள வந்து எத்தனை ஜீவன்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க, அசுரர்கள் இருக்கிறாங்க, யக்ஷர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் பாதாள லோகத்துல இருக்கக்கூடிய நாகலோகத்துல இருக்கக்கூடிய நாகங்கள் மற்றும் உள்ள விலங்குகளும் அதுல இருக்காங்க. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இப்படி விஸ்வரூபத்துல எல்லாரையும் அவருக்குள்ளேயே பார்த்தாலும் நாம வந்து அவர் என்ன பண்றாரு, அவருடைய அந்தரங்க சக்தி, அந்தரங்க மாயை மூலமா அவர் என்ன பண்றாரு, மறைக்கப்பட்டு இருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு அவருடைய உருவம் தென்படுதா அப்படின்னா இல்ல. ஏன்னா அவருடைய அந்த சக்தி, அந்த மாயா சக்தியினால நம்ம மறைக்கப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வர. 5 and 6 மாதாஜி. நாச்ச மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூத பிரணச்ச பூதஸ்தோ மமாத்ம பூத பாவனஹ யதாகாஷஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானித்யுபாதாரய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் படைக்கப்பட்டவையெல்லாம் என்னில் நிலை பெற்று இருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். பகவான் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, அவருக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. ஆனா நாம வந்து தனித்தனியாவும் இருக்கிறோம். அவருக்குள்ளேயே நம்ம இருந்துட்டு இருக்கோமா? இப்ப நம்ம தனி உருவமா தான் நம்ம எல்லாருக்கும் தென்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பின்னாடி சொல்றேன். நானே எல்லா உயிரினங்களும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இது பிரபஞ்சத்தையே அவர் தான் படைச்சாரு. எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் அவர் வந்து என்ன செய்யறாரு, பரமாத்மாவும் இருக்கிறாரு, எங்கும் நிறைந்து இருக்கிறாரு. ஆனா இந்த இதுலயே ஒரு பகுதியா இருக்கிறாரா, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா அப்படின்னா இல்ல. ஏன்னா படைப்பின் மூல காரணமே அவர்தான். அதுதான் வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு வந்து சைத்தன்ய மகாபிரபால சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை வேற்றுமை பற்றிய இந்த கோட்பாடு. நம்ம வந்து பகவானுடைய அந்த சக்தி, எந்த சக்தி, நம்ம நடுத்தர சக்தி. அப்ப வந்து அவர்கிட்ட இருக்குது இல்ல, நம்ம 6 விதமான ஆப்புலன்ஸ் பார்த்தோம். பூரண அழகு, அறிவு, செல்வம், துறவு, வலிமை அப்படின்னுட்டு எல்லாமே படிச்சோம். அத்தனை சக்திகளும் நம்மள்ட்டையும் இருக்குது. எல்லாம் எப்படி இருக்குன்னா, நம்மள்ட்ட துளி அளவு தான் இருக்கு. அவர்கிட்ட இவ்வளவு இருக்கு, மலை அளவு இருக்கு. விபு அவரு, நம்ம அணு. அந்த மாதிரி சைஸ்ல இப்ப கடல் அளவு, இப்ப தண்ணி, இந்த ஒரு கடல்ல வந்து பாத்தீங்கன்னா கடல்ல இருக்க தண்ணியை நம்மளால அளக்க முடியாது, அவ்வளவு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில இருந்து ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்தா எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் நம்மள்ட்ட அந்த சக்திகள் இருக்கு. ஆனா கடல் நீர்ல வந்து உப்பு இருக்க மாதிரி நம்ம ஒரு கிளாஸ் வாட்டர்லயும் உப்பு இருக்கு இல்லையா? அந்த வந்து உப்பு வந்து கடல்ல இருந்து எவ்வளவு உப்பு எடுக்க முடியும்? டன்னா வந்து உப்பு மலையா வந்து உப்பு எடுக்க முடியும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணியில இருந்து எவ்வளவு உப்பு எடுக்க முடியும்? சும்மா இவ்வளவுண்டு எடுக்க முடியும். அந்த மாதிரி அது குவான்டிட்டி, குவாலிட்டி அளவுல நாமளும் பகவானும் ஒண்ணு. ஆனா குவான்டிட்டி அளவுல நம்ம ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கிறதுதான் வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம். பகவான்கிட்ட இருக்க சக்திகள் வந்து அச்சிந்தியம், அளவில் அடங்காதது. அப்படி ஆம்னி பொட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கிறாரு, எங்கும் பறந்து ஆம்னி பிரசன்ட் இருக்கிறாரு. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப துளி அளவு, கடுகு அளவு தான் நம்மள்ட்ட அந்த சக்திகள் இருக்கு. அதுதான் அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு, அபேத தத்துவம். பேதம்னா இதுதான் அப்படின்னு வந்து இதுல வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன சொல்லியிருக்கு? எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று, அதாவது காற்றுங்கிறது பஞ்ச பூதங்கள்ல ஒண்ணு, பெரிய சக்தி. 50 சக்திகள்ல அது ஒரு மிகப்பெரிய சக்தி. அதே போல ஆகாயம், அதுவும் வந்து பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. ரெண்டுமே வந்து பஞ்சபூதங்கள்ல மிகப்பெரியது. அப்படிப்பட்ட இருக்கும் பொழுதும் அந்த ஆகாயத்திலேதான் காற்று இருக்குது.
ஆனா எங்கேயாவது காற்றும் ஆகாயமும் ஒட்டிக்குதா உரசுதா அப்படின்னு கேட்டா இல்ல. அது தனியா இருக்கு, இது தனியா இருக்கு, ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே இல்லை. அது போலதான் பகவானாலதான் இந்த பிரபஞ்சங்கள்லாம் படைக்கப்பட்டது, இந்த உயிர்வாழிகள்லாம் படைக்கப்பட்டது, இயற்கை படைக்கப்பட்டது. ஆனா அவருக்கும் நமக்கும் எப்படி இருக்கிறோம்? ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம தனித்துவமா இருக்கிறோம். எல்லாமே தனித்துவத்தோட இருக்குது அப்படிங்கறதுதான் பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. 8 and 9 படிக்க மாட்டேன். प्रकृतिं स्वाम् अष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवत् आसीनम् अशक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. பகவானுக்கு கீழ்ப்பட்ட நிலையில தான் நாமெல்லாம் அவருடைய தொண்டர்கள், அவருடைய சர்வெண்ட் அப்படிங்கிற நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா படைத்தவர் அவரு. இப்ப நம்ம அப்பா, நம்ம வீட்டுக்கு நம்ம குடும்பத்துல நம்ம அப்பா இருக்கிறாங்கன்னா அப்பா அம்மாவாலதான் நாம உருவாகி இருக்கிறோம். அப்ப அவங்களுக்கு கீழ்ப்பட்ட நிலையில தானே நாம இருப்போம். அவங்களோட சமமாவோ அவங்களோட உயர்ந்தவங்களா நம்ம ஆக முடியுமா? அது மாதிரிதான் பகவான் நம்ம பகவானுக்கு கீழே தான் இந்த தோற்றம் பிரபஞ்சமும் இருக்கு, நாமளும் இருக்கிறோம். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. பகவான் எப்பெல்லாம் நினைக்கிறாரோ, அவர் விருப்பப்படும் போதெல்லாம் இந்த உலகத்தை, இப்ப கடற்கரைக்கு போனீங்கன்னா சின்ன குழந்தைங்க என்ன செய்யும்? மணல் வீடு கட்டி விளையாடும். அப்புறம் என்ன செய்யும்? அதுல விளையாண்டு அலுப்பு தீர்த்தோம்னா காலால எட்டி உதைச்சிரும். அதை உதைச்சு அதை அதுவே சிதைச்சிரும். அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு? இந்த உலகத்தை படைச்சு விளையாடுறார் நம்மளோட. அவருக்கு எப்பெல்லாம் விருப்பம் இருக்குதோ அப்பெல்லாம் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறாரு, ஒரு உயிர்வாழிகளை உண்டாக்குறாரு. அவர் இங்க லீலைகள் புரிகிறாரு. திரும்ப தன்னுடைய பிரளயத்துல அழிச்சு நம்ம தன்னுக்குள்ளேயே சேர்த்துக்கிறாரு. அதுதான் அவர் சொல்றாரு, என்னுடைய விருப்பப்படி, பகவானுடைய விருப்பப்படிதான் இந்த உலகம் என்ன செய்யுது? மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப படைச்சு திரும்ப திரும்ப அழியுது அப்படிங்கறது சொல்லப்படுது. அடுத்தது, தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இப்படி ஒரு செய்யறாரே, இது ஏதாவது அவரை பந்தப்படுத்துமா? அவரை இதுல கட்டுப்படுத்துமா அப்படின்னா கட்டுப்படுத்தாது. அவரு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். அவர் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாருன்னா, ஒரு நீதிபதி மாதிரி இருக்கிறாரு. ஒரு கோர்ட்ல ஒரு நீதிபதி இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க? குற்றவாளிகள்லாம் வரிசையா நிக்கிறாங்க. ஒவ்வொரு குற்றவாளிக்கும் ஒவ்வொரு தண்டனை கொடுப்பாரு. சாதாரண ஒரு பொய் சொன்னவனுக்கு என்ன செய்வாரு? ஒரு 4 அடியை கொடுத்து ஏதாவது ஒரு சின்ன தண்டனையை கொடுத்து அனுப்பி விட்டுருவாரு, போ வீட்டுக்கு அப்படின்னுட்டு. கொஞ்சம் அதிகமா பெரிய திருட்டு செஞ்சவனுக்கு ஒரு சிறை தண்டனையை கொடுப்பாரு. நீ கொஞ்சம் காலம் ஒரு சிறையில இருந்துட்டு போ, 2 வருஷம் உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அதே ஒருத்தன் பெரிய தவறு செஞ்சிருப்பான், ஒரு கொலை பண்ணியிருப்பான், இல்ல வேற அதை விட பெரிய குற்றங்களை அவன் செஞ்சிருப்பான். அப்ப அவனுக்கு என்ன செய்வாரு? மரண தண்டனை கொடுப்பாரு. நீதிபதி எல்லாருக்கும் சமம்தான். குற்றவாளிகளை பொறுத்தவரைலாம் அவருக்கு இன்னென்ன குற்றத்துக்கு இன்னென்ன தண்டனை கொடுக்கும் பொழுது அவர்கிட்ட ஏதாவது பார்ஷியலா ஒரு குற்றவாளிக்கும் நீதிபதிக்கும் இடையில என்ன உறவு இருக்கு? ஒண்ணும் இல்லை. அவரு அவங்கவுங்க செஞ்ச தண்டனைக்கு தகுந்த மாதிரிதான், அவரு தப்புக்கு செஞ்ச மாதிரிதான் தண்டனை கொடுக்கிறாரே தவிர, அவரு நடுநிலையில தான் அவர் இருக்கிறாரே தவிர அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த நிலையில தான் இறைவன் என்ன செய்யறாரு? இங்க நம்ம பௌதிகத்துல நம்ம ஈடுபட்டுக்கிட்டு நம்ம சுதந்திரமா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரா இறைவன். நம்ம செய்யக்கூடிய தப்போ ரைட்டோ அதுல அவர் தலையிடுறது இல்லை. நீங்க என்ன வேணுமோ செஞ்சுக்கோ, அப்புறம் அதோட பலன்களை நீயே அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இறைவன் பாருங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, எனக்கு கடுமையா ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாரு நம்ம நொந்துக்குவோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. நாம செஞ்ச கர்மத்துக்கு தான் நாம அனுபவிக்கிறோமே தவிர இறைவன் நமக்கு எந்த விதமான பாரபட்சமும் இங்க பார்க்கல அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். 10 மாதாஜி. மயாத்யேன பிரகிருதிः சூயதே ச சராச்சரம் ஹேது நானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, அதுதான் இங்க மாயா சக்தி, தேவி மாயா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாயா சக்தி என்ன செய்யுது? மகா மாயா என்ன செய்யுது? இறைவனோட மேற்பார்வையில இறைவனுக்கு கீழ்பட்டு அதுக்கு ஒபீடியண்டா இருக்கு, பகவானுக்கு ஒபீடியண்டா அது என்ன செய்யுது?
அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு மாய சக்தியும் இங்க தேவைப்படுது. அதுதான் வந்து இங்க அசையாம இருக்கக்கூடிய மலைகள், அசைகின்ற மரங்கள், உயிர்வாழிகள் இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இந்த மாயையை வந்து பகவான் வந்து என்ன செய்யறாரு, ஒரு கருவியா இங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. இந்த உலகம் பிரபஞ்சம் தோன்றதுக்கும் அழியறதுக்கும் மாயா சக்தியை அவர் வந்து பயன்படுத்துறார் அப்படிங்கறத சொல்லப்பட்டிருக்கு. 11 மாதாஜி. அவஜானந்தி மாமூட மானுஷிம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இப்ப வந்து என்ன சொல்றாரு, இப்ப கிருஷ்ணர் வந்து துவாபரயுகத்துல தோன்றி வந்திருக்கிறார், மனித உருவத்துல வந்திருக்கிறார். ராமாவதாரமா வந்தாரு திரேதா யுகத்துல, துவாபர யுகத்துல கிருஷ்ணரா வந்தாரு. அப்படி ஒரு மனித உருவம் எடுத்து வரும்போது முட்டாள்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவரை புரிஞ்சுக்கல. பரமபுருஷ பகவானே வந்து இங்க வந்து அவதரிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை தெரியாம அவர் என்ன செய்யறாங்க, சாதாரண ஒரு மானிடனா நினைக்கிறாங்க. ஒரு மாடு மேய்க்கிறவன், ஒரு மதுராவின் இளவரசன், துவாரகையின் அரசன், வந்து மாயக்கண்ணன், சேட்டை புரிகிறவன், வெண்ணெய் திருடுறவன் அப்படின்னு சாதாரணமா நினைக்கிறாங்க மக்கள். அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து சிசுபாலன், கம்சன், துரியோதனன் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, இறைவனை வந்து புரிஞ்சுக்கல. எல்லாத்துக்கும் உரிமையாளன் யாரு, இறைவன் தான். அது தெரியல அவங்களுக்கு. அவரை அழிக்கிறதுக்கு வந்து கம்சன் பல திட்டங்களை போடுறான். ஆனா எல்லா திட்டமும் தோல்வியில முடியுது. ஏன்னா இறைவனை அழிக்க முடியுமா, உன்னத உரிமையாளர், எல்லாத்துக்கும் இங்க இருக்கிறது அனைத்துக்கும் உரிமையாளர் யாருன்னா அவருதான். நாமளும் அவருக்கு உரிமைப்பட்டவர்கள்லாம், அவருடைய சொத்து நாமெல்லாம். அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, திரும்பி வந்து காணா போன குழந்தைய வந்து தேடுற மாதிரிதான். வந்து ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த குழந்தைக்கு வந்து நல்லதை எடுத்து சொல்றாரு தன்னுடைய மகனுக்கு. சொன்னது பிடிக்காம அந்த இளவரசன் என்ன செய்யறான், கோச்சுக்கிட்டு அந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுறான். போய் எங்கேயோ வெகு தூரம் ரொம்ப தொலைநாட்டுக்கு போயிடுறான். போய் அங்க சாப்பாட்டு கூட வழி இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு அவன் சின்ன வயசுலயே போயிடுறான். அப்படி போனவனை வந்து தேடி பிடிச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லி ராஜா என்ன செய்யறாரு, தன்னுடைய மந்திரி அனுப்புறாரு. போய் என்னுடைய மகனை தேடி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த மந்திரி போய் தேடி எங்கேயோ வெகு தொலைவில் இருக்கக்கூடிய அந்த இளவரசனை கூட்டிகிட்டு வந்து ராஜா கிட்ட ஒப்படைக்கிறாராம். அதுதான் இந்த காணா போன சிறுவன் யாருன்னா நாம தான், தொலைஞ்சு போனோம். நம்ம எல்லாம் கோச்சுக்கிட்டு வந்துட்டோம் பகவான்கிட்ட இருந்து. இங்க இறைவன் யாரு, நம்மளுடைய தந்தை. அவர் என்ன பண்றாரு, நமக்கு வந்து நம்மளை தேடி கொண்டு வர சொல்லி யார அனுப்பியிருக்கிறாரு, நமக்கு ஆச்சாரியர்கள், அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய குருக்கள், அவங்களெல்லாம் விட்டு நமக்கு வந்து தேடி பிடிச்சு கொண்டு வர சொல்லி நமக்கு நல்வழியை காட்டி இறைவன்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்காக பாடுபடுறாங்க. அதுக்கான பகவானுடைய சொத்து நாமெல்லாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே பகவான் என்ன செய்வாரு, தன்னுடைய குழந்தைய தானே தான் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவார் இல்லையா. அதான் நம்ம இதயத்துல இருந்துகிட்டு நம்ம திரும்பி பார்ப்போமா, நம்ம அழைச்சிட்டு போலாமான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 12 மாதாஜி. மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞான விசேதசக ராட்சசிம் ஆசுரிம் சைவ பிரகிருதி மோகிரிம் ஸ்ரீதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு குழம்பியவர்கள், எந்த மாதிரி, இறைவனை வந்து சாதாரண மானிடன் அப்படின்னு நினைச்சு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். கம்சன் வந்து அதெல்லாம் செஞ்சான், குழம்பி போயிட்டான். அவன் என்ன செஞ்சான், தேவியோட 8வது குழந்தை வந்து என்ன கொல்லும் அப்படிங்கறது அவனுக்கு தெரிஞ்சோன்ன 8வது குழந்தைய மட்டும்தான் நம்ம கொல்லணும். ஏன் வந்து எல்லா குழந்தைகளும் கொல்றான், நாரதர் வந்து குழப்பி விட்டுறாரு. நீ 8வது குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்ப. கிருஷ்ணர் வந்து மாயக்கண்ணன், அவர் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து எண்ணிக்கையை கூட மாத்திடுவாரு. நம்ம 2வதா பிறக்கலாம், 3வதா பிறக்கலாம், 4வதா கூட பிறக்கலாம், எது வேணா எப்படி வேணா மாறும் அப்படின்னு வந்து நாரதர் வந்து அவருக்கு குழப்பம் பண்ணி விட்டு போயிடுவாரு. அதனால அவன் என்ன செய்யறான், பிறக்கிற அத்தனை குழந்தைகளையும் அவன் வந்து கொல்றான். அப்படி வந்து அது எதனால கொல்றான், அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ராட்சசத்தனம், அசுரத்தனம், அந்த கருத்து. அடுத்தது நாத்திகம், இறைவனை அவன் நம்பல. இரண்யகசிபு என்ன பண்ணா, நாத்திகம், தான் தான் கடவுள்னு இருக்கான். அப்படி அந்த மாதிரி கருத்துக்கள்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன.
அவங்க என்ன பண்றாங்க, பக்தி நெறியில ஈடுபட மாட்டேங்கிறாங்க, ஃப்ரூட்டி ஆக்ஷன்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அறிவை வந்து இறைவன் மேல திருப்ப மாட்டேங்கிறாங்க, வந்து முக்தி அடையணுங்கிறது அந்த எண்ணமே இருக்காது, தானே கடவுள், நானே தான் ஆளணும், எல்லாரும் எனக்கு கீழ்ப்பட்டு இருக்கணும், இப்படி அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து வீணாக்குறாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. 13 படிங்க மாதாஜி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பதஞ்சனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தர் அல்லாதவர்களை பார்த்தோம், இப்ப பக்தர்கள் பத்தி சொல்றாங்க. விருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ, மகாத்மாக்கள் யாரு, இறைவன் மேல நம்பிக்கை உடையவர்கள், பூரண பக்தி தொண்டு புரியவர்கள். அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் என்ன செய்வாங்க, தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளன, இறைவனோட பாதுகாப்புலயே அவங்க இருக்கிறாங்க எப்பொழுதுமே. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்க என்ன செய்யறாங்க, முழுக்க முழுக்க நமக்கு எல்லாமே கதி வந்து இறைவன் தான், பரமபுருஷ பகவான்னா அது கிருஷ்ணர் தான், அவரே ஆதி புருஷன், அவரே அழிவற்றவர் அப்படின்னு அவங்க உணர்ந்து கொள்றதுனால அவங்க தனக்குன்னு செய்ய வேண்டிய எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கு உதாரணமா தான் இங்க ஸ்ரீ மாதவேந்திர பூரிங்கிறவங்கள கொடுத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு அவருடைய கதை இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலையில 4வது அத்தியாயத்துல வருது இந்த கதை. இந்த மாதவேந்திரபுரி யாருன்னா, இறைவன் மேல கோபிகள்லாம் எப்படி பிரேம பக்தி இருந்தோ அதே மாதிரி இறைவன் மேல, கிருஷ்ணர் மேல பிரேம பக்தி இழந்தவர். அவர் வந்து தனக்குன்னு வந்து சாப்பிட்றதுக்கோ தண்ணிக்கோ துடைக்கோ உடைக்கோ கூட அதுவும் கவலைப்பட மாட்டாரு. யாராவது கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவாரு, இல்லைன்னா அதுக்கு தேடி பிடிச்சு அலைய கூட மாட்டாரு. அந்த நிலையில வந்து அவரு எப்படி இருக்கிறாரு, பகவான் மேல பக்தி தன்னுடைய எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே அவர் இருக்கிறாரு. அப்படியே அவர் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடம் மாறி மாறி வருவார் இல்லையா, அந்த மாதிரி வரும்பொழுது இங்க விருந்தாவனம் வராரு. அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அவர் மரத்தடியில உட்காந்து அவர் சாண்டிங் பண்ணிட்டு இருக்காரு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து பசி இருக்குது, தூக்கம் வருது, அசதியா இருக்கு, அப்படியே அந்த மரத்தடியில வந்து அப்படியே சாஞ்சு அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட வந்து இந்த சிறுவன் வந்து என்ன செய்யறாரு, ஒரு சொம்பு நிறைய பாலை கொண்டு வந்து அவருக்கு கொடுக்குறாரு. நீ யாருப்பா, நீ எதுக்கு எனக்கு பால் கொடுக்குற அப்படின்னு கேட்டோன்னா, இல்ல எங்க அம்மா வந்து இங்க மாடு மேய்க்கிறவங்க, அவங்க வந்து நீங்க பசியோட இருக்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பாலை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த பால் சொம்பை கொடுக்குறாரு. நீங்க குடிச்சிட்டு இந்த பால் சொம்பை வச்சுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட பாக்குறாரு. உன் பேர் என்னப்பா, அதையா சொல்லிட்டு போ அப்படின்னா, என் பேரு கோபாலன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடியோ போயிடுறாரு. இவர் என்ன செய்யறாரு, அந்த பாலை வாங்கி குடிக்கிறாரு. பாலை குடிச்சோன்னா அந்த உண்ட களைப்பு தொண்டருக்கு உண்டு இல்லையா, அப்படியே தூங்கி போயிடுறாரு. அந்த மரத்தடியில தூங்கி போயிடுறாரு. தூங்கி போகும்பொழுது ஒரு கனவு வருது. ஒரு கனவுல என்ன வர்றாருன்னா, இறைவனே வரார், கிருஷ்ணரே வரார். வந்து இந்த கோபாலன்கிற சிறுவனா வந்தது நான் தான். இந்த வந்து இங்க என்ன செய்யறாங்க, அந்த காலத்துல எல்லாம் முஸ்லீம்கள் படையெடுப்புல வந்து எல்லா ஊர்லயும் இருக்க அந்த தேவ விக்கிரகங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா, அந்த காலகட்டம். அப்போ வந்து இவங்க என்ன செய்யறாங்க, ஊர் மக்கள்லாம் அந்த கோபாலன்கிற இந்த டெய்ட்டியை வந்து எடுத்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க. எங்க, ஒரு புதருக்குள்ள, அந்த காட்டுக்குள்ள ஒரு புதருக்குள்ள இருக்கு. வெகு காலமா அந்த காட்டுக்குள்ள புதர்ல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ வந்து என்னை தேடி எடுத்து இந்த விருந்தாவன் மலை மேல ஒரு கோயில் கட்டு எனக்காக அப்படின்னு வந்து கனவுல சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே தூக்கி அதிகப்பட்டு அவர் ஏந்திரிக்கிறார். ஏந்திரிச்சு பார்த்தா அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் திரட்டிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா செடி புதரெல்லாம் மண்டி இருக்கு. அதெல்லாம் கிளீன் பண்ணி அங்க போய் பார்த்தா அந்த விக்கிரகம் இருக்கு, கோபால விக்கிரகம் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி அவரு அந்த ஊர் மக்களோட உதவியினால அவர் விருப்பப்பட்ட மாதிரியே அந்த கோயில் கட்டி அங்க பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாரு. சரி அதெல்லாம் பண்ணியாச்சு, அதோட முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா மறுபடியும் ஒரு நாள் அவர் கனவுல வந்து இந்த கோபாலன் டேட்டி என்ன சொல்றாங்க, நீ வந்து எனக்கு ரொம்ப காலம் அந்த புதருக்குள்ளேயே இருந்ததுனால எனக்கு உடல்லாம் வெப்பம் தாங்கல, அதனால நீ பூரிக்கு போய் அங்க மலையநாடு இருக்கு, அந்த நாட்டுல வந்து சந்தனம் ரொம்ப ஃபேமஸ், நீ அங்க இருந்து அந்த சந்தனத்தை கொண்டு வந்து என் உடல் போலாம் பூசி விடு, அப்பதான் என்னோட அந்த உஷ்ணம் தனியும் குளிர்ச்சி அடைவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி, கடவுளே வந்து சொல்லிட்ட பிற்பாடு அவர் இருப்பாரா, உடனே போறாரு. அந்த காலத்துல வந்து பூரிக்கு போய் அங்க வந்து என்ன செய்யறாரு, அந்த சந்தனம் வாங்கிட்டு, ஆனா டாக்ஸ் எல்லாம் அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கட்டணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சந்தன மரத்தை கொண்டு வரணும்னா சாமானியம் இல்ல, டாக்ஸ் கட்டணும். இப்பவும் அப்படிதான். அது மாதிரி
அங்க வந்து அவங்களுக்கு நிறைய உதவி செய்யறதுக்கான தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட உதவி பேர்ல அவர் கொண்டு வந்து இந்த கோபாலன் டெய்டிக்கு என்ன செய்யறாரு, சந்தனத்தை பூசி அந்த மாதிரி அவருக்கு வந்து குளிர்ச்சி அடைய வைக்கிறாரு. இது கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. ஒரு காலகட்டத்துல இவர் வர்ற வழியில இன்னொரு இடம் இருக்கு, கோபிநாத்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கோபிநாத் பூரிக்கு பக்கத்திலேயே ஒரு இடத்துல கோபிநாத் கோபாலன் விக்கிரகம் ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்கிட்ட வரும்பொழுது அதை தாண்டி அவரால் போக முடியல. என்னன்னா அந்த இது முஸ்லிம்கள் வந்து தடைப்படுத்துறாங்க, போறதுக்கு இடைஞ்சல் பண்றாங்க. அதனால அவர் அந்த இடத்துல தங்கி இருக்கும் பொழுது அப்போ மறுபடியும் கனவுல வர்றாரு பகவான். 3வது தடவையா அவருக்கு கனவுல இருந்து என்ன சொல்றாரு, நீ கஷ்டப்பட்டுட்டு இங்க என்ன தேடிட்டு வர வேண்டாம் விருந்தாவனத்துக்கு, நீ அங்க இருக்க அந்த கோபிநாத்துக்கே வந்து என்ன செய்யி, இந்த சந்தனத்தை அங்க பூசி விட்டுரு. கோபிநாத்துக்கு பூசினாலும் ஒண்ணுதான், கோபாலனுக்கு பூசினாலும் ஒண்ணுதான், ரெண்டும் நானே தான் அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாரு. சரின்னு அவர் என்ன செய்வாரு, அங்க இருக்க இறைவனுக்கு அந்த சந்தனங்கள் எல்லாம் பூசி அங்க வந்து சந்தோஷம் அடைவாரு. அப்போ வந்து அங்க வந்து பகவானுக்கு என்னன்னா பிரசாதம் படைப்பாங்க, ஷீரா அன்னம், பாலால செய்யக்கூடிய ஒரு அன்னம். அந்த ஷீரா அன்னம் வந்து ஒரு 21 பானையில அங்க வச்சு இறைவனுக்கு படைக்கிறதை இவர் பார்ப்பார். பார்த்தோம்னா அவருக்கு வந்து அது மேல ஒரு ஆசை வரும். ஆசைனா தான் சாப்பிடணும்னு ஆசை இல்லை, இது என்ன டேஸ்ட், இது என்னத்தினால செஞ்சது, இது இந்த இந்த பிரசாதம் கிடைச்சதுன்னா இதை நம்மளுடைய கோபாலனுக்கு படைக்கலாமே அப்படின்னு ஒரு நினைப்பு. அந்த நினைவுல அதை அவளோட பார்ப்பாரு. அப்படியே அப்புறம் வந்து அதையோ தப்பு பண்ணிட்டோமே, அபராதம் ஆயிட்டே, பகவானுடைய பிரசாதத்து மேல ஆசை வச்சுட்டோமே அப்படின்னு நினைச்சு மனம் வந்து போய் கோயிலை விட்டு வெளியில போய் அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அப்படியே தூங்கி போயிடுவாரு. அப்ப அது வந்து இறைவனுக்கு மனசுக்கு தெரிஞ்சிருது இவர் பண்ணது பார்த்ததெல்லாம். அவர் என்ன பண்றாரு, அதுல வந்து 21 பானையில ஒரு பானை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாரு. பகவானே என்ன பண்றாரு, ஒரு பானையை திருடி வச்சுக்கிறாரு. திருடி வச்சுக்கிட்டு அந்த மிச்சம் இருக்க பானைகள்லாம் பிரசாதமா எல்லாம் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு விநியோகம் பண்ணிடுறாரு இந்த அர்ச்சகர். 20 பானை அவர் கணக்கு பண்ணல, எடுத்துக்கிட்டு போய் எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிடுறாரு. அப்ப வந்து அந்தனர் வீட்டுக்கு போனோம்னா அவர் வந்து அவருடைய கனவுல வந்து இறைவன் தோன்றி, இந்த மாதிரி என்னோட பக்தன் வந்து இங்க பசியோட இருக்கிறான், நான் அவனுக்கு வந்து இந்த ஷீரா அன்னம் பால் அன்னம் இருக்குல்ல அதை கொண்டு அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாரு. இல்லையே, நான் தான் எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லும் போது, நீ அதை பத்தி கவலைப்படாத, நீ வா கோயிலுக்கு, என்னுடைய விக்கிரகத்துக்கு பின்னாடி ஒரு பானை இருக்குது, அதை கொண்டு கொடு அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாரு. உடனே அவர் வந்து பார்ப்பாரு, அவர் சொன்ன மாதிரியே ஒரு பானை அந்த பால் அன்னம் இருக்கும் அங்க. அது அவரை வந்து பகவானே திருடி இருக்கிறாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வந்து அதை வந்து அதை சொல்லியும் இவரை தேடிட்டு வந்து அவர் கொடுப்பாரு அர்ச்சகர். கொடுத்தோன்னா அவரு வந்து ரொம்ப சந்தோஷம், பகவான் நமக்காக இவ்வளவு செஞ்சிருக்கிறாரா அப்படின்னுட்டு என்ன பண்றாரு, அந்த பாலத்தை குடிச்சிட்டு அந்த பானையை போட்டு உடைக்கிறாரு. உடைச்சு தூள் தூளா உடைச்சு அதை தன்னுடைய அந்த துண்டு மேல் துண்டுல கட்டி முடிஞ்சு வச்சுக்கிறாரு. எப்பெல்லாம் இறைவனோட நினைவுகள் வருதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு துண்டு அந்த பானை துண்டு எடுத்து வாயில போட்டுக்குவாராம். அந்த அளவுக்கு பக்தி அவருக்கு, பரவசம். இறைவனை பார்த்தாலே மயக்கடிச்சு விழுவாரு, அவ்வளவு ஒரு பரவசமான பக்தி. அதனால என்ன பண்றாரு, பானை துண்டை இறைவனோட நினைவு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு துண்டு வாயில போட்டு சாப்பிடுவாராம். அப்படி ஒரு பக்தியில இந்த வந்து யார் இருந்தாரு, இந்த மாதவேந்திரபுரி இருந்தாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இறைவனுக்காக பக்தனுக்காக பால்குடம், அந்த பால்குடம் திருடிய கோபிநாத் அப்படின்னு இன்னமும் பூரிக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. நீங்க எல்லாம் ஜெகநாத் பூரி போனீங்கன்னா பார்க்கலாம் அந்த கோயில. பால்குடம் ஷீராண்ணம் திருடிய கோபிநாத் அப்படின்னு அந்த ஒரு கோயிலும் இருக்குதுங்க. அதாஜி 14. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தக் சத்ருடோ விரதாக நமஸ்யந்தக்ஷமாம் பக்த்யா நித்ய யுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து, சததம் அப்படின்னா எப்பொழுதும் இடைவிடாமல் 24/7 என்ன செய்யணும், இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டு திடமான உறுதியிடம் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள், மாதவேந்திரபுரி போன்ற மகாத்மாக்கள் என்ன செய்யறாங்க, பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இங்க பாருங்க, பிரபுபாதா தான் அந்த மாதிரி இருக்கிறார். என்னுடைய பக்தர்களோட சேர்ந்துட்டு ஆடி பாடி சந்தோஷமா என்ன செய்யறாரு, வெளிநாட்டுல போய் அதுவும் செய்யறாரு. அத்தனை விதமான பக்தர்களையும் அவர் வந்து கவர்றாரு. எதனால, இறை பக்தியினால. அந்த மாதிரி ஒரு நிலையில இந்த மகாத்மாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கும் ஒரு கதை இருக்கு. சததம் கீர்த்தயந்தோமாம் அப்படின்னா, ஜெகநாத் பூரியில வந்து அர்ஜுன பாண்டா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து எப்போதும் கீதை எழுதிட்டு, கீதைக்கு பொருள் எழுதிக்கிட்டே இருப்பாரு. அது வந்து இந்த பாட்டுக்கு தான் வருமா, இல்ல அடுத்ததுக்கு வர அந்த கதை வரும்.
17 படிங்க மாதாஜி. பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமகः வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஷாம யஜு ஏவச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்றாங்க, இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த என்னென்ன சக்திகள், இப்ப நம்ம 7வது சாப்டர்ல அவர்கிட்ட வந்து நீரின் சுவையா நெருப்பின் ஒளியா அவர் வந்து வேத மந்திரங்கள்ல ஓமா இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் நம்ம படிச்சோம். இதுலயும் அதான் கொடுத்திருக்கிறாங்க. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே அப்படிங்கிறாரு. இது படைச்சவர் அவருதான். பிரம்மதேவனை படைச்சவரும் அவருதான். பிரம்மதேவனே நமக்கு தாத்தான்னா பிரம்மனுடைய அப்பா யாரு? பகவான் மகாவிஷ்ணு. அவரும் நமக்கு தாத்தா தான். பிதாமகா அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்காருதான் இங்க. மாதா பிதா பிதாமகா அப்படின்னு எல்லாத்துக்குமா இருக்கிறது அவருதான். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. அவர் தான் எல்லாமாவும் இருக்கிறார். ஓம்ங்கிற ஓம்காரமும் நம்ம சொல்ல முடியா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற அந்த ஓம்லயே அவர் இருக்கிறாரு. ரிக்கேசு சாம அதர்வன வேதங்களும் பகவான் தான். எல்லா வேதமாவும் இருக்கிறது. வேதங்களை படைத்தவரும் அவர் தான், தொகுத்தவரும் அவர் தான், வேதங்களும் அவர் தான் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. 18 19 வந்துச்சு. கதித் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுக்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம் தபாம் யகம் அகம் ஸ்வர்ஷம் நிக்ருஹ்னாம் யுச்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுக்ஷ அசத்சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுவும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அவருடைய குளோரிபிகேஷன். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் நெருங்கிய நண்பன். சுக்ருத படிச்சோம் இல்லையா? பக்தாராம் எங்க தவசாம் சுக்ருதம் சர்வபூத்தானாம்னு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து நமக்கு நண்பனாகவும் இருக்கிறாரு. நம்மளுடைய அல்டிமேட் கோலாவும் அவர் தான் இருக்காரு. படைப்பு, அழிப்பு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அனைத்தும் அவர் தான் வந்து செய்யறாரு. தங்குமிடம், நம்ம போய் இறைவன்கிட்ட தான் கடைசியா போகணும். மற்றும் நித்தியமான விதை, பீஜமும் அவரே. அவர்கிட்ட தான் நம்ம எல்லாம் வந்தோம். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன். சூரியனா இருந்து நமக்கு வெப்பத்தை கொடுக்கிறவரும் அவரு தான். மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. எல்லாமே அவர் தான் வந்து செய்யறாரு. இறைவன் நினைச்சா வந்து என்ன செய்ய முடியும்? கேட்ட உடனே கேட்டது கிடைக்கும். நம்ம கேட்கணும் அவர்கிட்ட வேணும் அப்படின்னு. கேட்டதை அவர் கொடுப்பார். நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. பகவான் தான் இங்க கால ரூபமா வருவாரு. நாளைக்கு பாத்தீங்கன்னா விஸ்வரூபத்துல பார்த்தா கால ரூபத்துல அவர் வருவாரு. ஜடம் மற்றும் அசைவன மற்றும் அசையாதன, ஜடம் மற்றும் சேதனம் எல்லாமே இருக்கிறதும் எல்லாமே பகவான்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. 2021 மாதாஜி. த்ரிவித்யமாம் சோமபா பூதபாபா யங்கைரிஷ்ட்வா ஸ்வகதிம் பிராத்யந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்னந்தி திவ்யாந்தி தேவபோகான் தே மாம் புக்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் ஷீனே புண்ணியமர்த்யலோகம் ஸ்விஷந்தி ஏவம் த்ரே தர்மமனுப்ரபன்னா கதாகம் காம காமாலபந்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். என்ன சொல்றாரு இறைவன் அப்படின்னா, நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னா அதுக்கான சடங்குகள், சம்பிரதாயங்கள், யாகங்கள்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா? அது வந்து இறைவனை நம்ம மறைமுகமா வழிபடுறோம் அப்படின்னு சொல்றது. அங்க போய் என்ன பண்றாங்க? சோமரசம் அருந்தி சுகமடைகிறாங்க. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்க தேவ சுகங்களை அனுபவிக்கின்றன. அந்த தேவலோகத்துக்கு போகணும்னு அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணி அதன் மூலமா அவங்க அந்த பாவங்கள்ல இருந்து விடுபட்டு புண்ணியம் செஞ்சதுனால அங்க என்ன செய்யறாங்க? போய் அந்த சுகங்களை அனுபவிக்கின்றனர். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். அங்க சொர்க்கத்துக்கு போனா அங்கே நிரந்தரமா இருக்க முடியுமான்னா இருக்க முடியாது அப்படிங்கறத இங்க சொல்றாரு. அங்கெல்லாம் சுகம் எல்லாம் தீர்ந்து நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம புண்ணியம் எல்லாம் தீர்ந்தோடனே என்ன ஆகணும்? உடனே கீழே மறுபடியும் இந்த மிருத்தி உலகத்துக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பிறப்பினையை அடைகின்றனர். நம்ம புலனின்பத்துக்காக தானே சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். அங்க போய் சோமரசம் மருந்தணும், அங்க வந்து சுகங்களை அனுபவிக்கணும்னு. அந்த மாதிரி
நம்ம புலனின்பத்துக்காக இந்த தர்மங்கள்லாம் வேத தர்மத்தை யார் ஒருத்தவங்கெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க, புனரவி ஜனனம் புனரவி மரணம் அதுதான் அடையிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு சைக்கிள் இருக்கு இல்லையா, சைக்கிள்ல ஓடுறாங்க. இது என்ன பண்றாங்க, வேகமா அந்த சைக்கிள் வந்து ஏறுது. எங்க போகுது, தேவலோகத்துக்கு நம்ம போறோம், இல்ல வேற பித்ருலோகத்துக்கு போறோம். அங்க போய் அந்த புண்ணியெல்லாம் தீர்ந்தோன்னா வேற மறுபடியும் என்ன செய்யுது, சர்ன்னு கீழே இறங்கி இந்த பூலோகத்துக்கு வருது அப்படிங்கிறத காட்டுது. இந்த மாதிரி ஜெயண்ட் வீலும் அதேதான். நம்ம இதுல ஏறி உட்கார்ந்தோம்னா இங்கேருந்து உயரமா நம்ம போறோம். இது வந்து சொர்க்கலோகம்னு வச்சுங்க. அங்க போய் அங்கேயே நிரந்தரமா இருக்க முடியும்னா முடியாது. திரும்பி வந்து இங்க கீழே இறங்கிதான் ஆகணும். இங்க இருக்க இடம் தான் நமக்கு வந்து பூலோகம். அந்த பூலோகத்துக்கு வந்துதான் நம்ம என்ன பண்ண முடியும், இறைவனை வழிபட்டு இறைவனுடைய அந்த உலகத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 22 மாதாஜி. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாம்யகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு இந்த மாதிரி வேதங்களை படிச்சுட்டு நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணி தேவலோகத்துக்கு போகணும்னு இல்லாம இந்த இறைவனுடைய அழகிய ரூபம் இங்க இருக்கு பாருங்க, மஞ்சள் பட்டாடை உடுத்தி அழகிய சங்கு சக்கரம் கதை பத்மா ஏந்தி கையில ஏந்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நாராயண உருவத்தின் மீது நம்ம வந்து என்ன செய்யலாம், தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அதாவது தூய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடும் அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன் அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்றாங்க. அதுக்குதான் இந்த கதையை நான் சொல்ல வந்தேன். ஜெகநாத் புரியில வந்து ஒரு அர்ஜுனா பாண்டா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து எப்ப பார்த்தாலும் பகவத்கீதைக்கு உரை எழுதிக்கிட்டே இருக்கிறாரா, அதனால வந்து அவர் பேரே கீதா பாண்டான்னு அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. அங்கெல்லாம் பாண்டா பாண்டாமாங்க, அதனால கீதா பாண்டான்னு அவருக்கு பேரை வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி உரை எழுதும் போது இந்த மாதிரி எழுதுறாரு, பக்தர்கள் எப்போதும் பக்தர்களுக்கு வந்து பகவான் என்ன செய்யறாரு, வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன் அப்படின்னு அவர் சொன்னத அவரு அங்க உரையா எழுதியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவங்க மனைவி என்ன செய்யறாங்க, நீங்க இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு கீதைக்கு உரை எழுதிக்கிட்டே இருந்தா நம்ம குடும்பம் எப்படி நடத்துறது, நம்ம பிள்ளைங்க பட்டினி கிடக்குறாங்க, இதெல்லாம் நீங்க எழுதுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, வந்து அந்த இதை வேர்டை வந்து அடிச்சிடுறாங்க, கிழிச்சிடுறாங்க, கிறுக்கி விட்டுடுறாங்க. பகவான் வந்து எப்படி நமக்கு பக்தர்களுக்கு வேண்டியவற்றை கொடுப்பாரு, அவர்கள்ட்ட இருப்பவற்றை காக்குறாருன்னு எல்லாம் சொல்றீங்களே, அதெல்லாம் போய் இறைவன் வந்து நேரம் எல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி அடிச்சு கிழிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால அவர் மனசு வருத்தத்தோட அவர் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் அழிகள்லாம் என்ன ஆகுதுன்னா, 2 பேரும் வராங்க. கர்ணங்கரல்னு ஒருத்தர், நல்ல பிள்ளை பிள்ளையர்னு ஒருத்தர், 2 பசங்க, இளம் வயசு பசங்க 2 பேரும் வராங்க. வரும்போது மூட்டை தூக்க முடியாத அளவுக்கு மூட்டையை தூக்கிட்டு வராங்க. வந்து இவங்க வீட்டு கதவை தட்டி, அம்மா இந்த வாங்க கதவை தரங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்னப்பா யாருப்பா நீங்க அப்படின்னா, எங்களோட குரு தான் இதை வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, உங்களுக்கு மளிகைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் இதுல இருக்குது, நீங்க வந்து இதை வந்து எங்க குரு கொடுக்க சொன்னாரு உங்களை அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா நம்ம இவரு எங்க போய் உங்களுக்கு சீடரே கிடையாது, இவரு எப்படி இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிடாரு, யாரு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தை பார்த்தா அவ்வளவு கலையா அழகா இருக்காங்க. சரிப்பா கொண்டு வந்துட்டீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, நான் சமைக்கிறேன் சீக்கிரம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னா, இல்லம்மா நாங்க இப்போ உடனே போகணும், இல்லாட்டி எங்க குரு வந்தான்னா என்னை வந்து அடிச்சிருவாங்க, என் நாக்கெல்லாம் பாருங்க தழும்பு ஏறி இருக்கு, நாங்களால சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த அம்மா அதெல்லாம் எடுத்து வச்சு சமைக்கிறாங்க. அவரு அந்த வெளியில போன பாண்டா வந்து வீட்டுக்கு வராரு. வீடே கமகமன்னு ஒரே வாசனையா இருக்கு. வீட்டுல அந்த எல்லாம் சமையல் பொருள் எல்லாம் சமைச்சு வாசனையா இருக்குது. உடனே அவருக்கு ஆச்சரியம் தாங்கல. அவர் வந்து மனைவிட்ட கேட்கிறாரு, ஏது உனக்கு இந்த பொருள் எல்லாம் யார் கொடுத்தா, எப்படி நீ இவ்வளவு சமைக்கிற, இவ்வளவு பதார்த்தங்கள் சமைச்சு வச்சிருக்கிய அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நீங்க கொடுத்ததா சொல்லிதானே 2 சிறுவர்கள் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னா, யார் 2 பேர் வந்தா அப்படின்னு, கருப்பா ஒரு பையனும் நல்ல பிள்ளைன்னு ஒரு பையனும் வந்தாங்க அப்படின்னா அவருக்கு புரிஞ்சு போயிடுது. பூரியில இருக்கக்கூடிய அந்த ஜெகநாதரும் பலராமரும் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னும் என்ன சொன்னாங்க அவங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க கொடுத்ததா சொல்லி கொடுக்க சொன்னாங்க, இருப்பா சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு இல்ல எங்க ஆச்சாரியர் வந்து அடிப்பார் எங்களது பாருங்க, நாக்கெல்லாம் வந்து தழும்பு ஏறி இருக்கு, அடிச்ச அடியில நாங்க தழும்பு ஏறி கிடக்கு, எங்களால சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா அவருக்கு புரிஞ்சு போயிடுது. நீ அடிச்சு இல்ல இந்த வேர்டை வேண்டி பகவான் வந்து நேரடியா வந்து எதுவும் கொடுக்க மாட்டாரு, வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் அருள் பாலிக்கிறேன்னு சொன்னதை அடிச்சு இல்ல பாரு, நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் வந்து கொடுத்துட்டாரு, நேரடியா வந்து
கொடுத்துட்டாருன்னு சொன்ன 2 பேரும் ஓடுறாங்க. ஜெகநாத் பூரி கோயிலுக்கு போய் பகவானை வந்து வேண்டுறாங்க. தாம் செஞ்ச தப்ப வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அப்படி இறைவன் வந்து என்ன செய்யறாரு, பக்தர்களுக்காக எந்த உருவத்துல வேணாலும் வந்து அவங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையானவற்றை வந்து அவர் கொடுப்பாரு. குச்சேலருக்கு வந்து கொடுத்தாரு இல்லையா, ஒரு குடி அவளுக்காக அவருக்கு ஒரு மாளிகையா ஆக்குனாரு அவர் வீட்டை. அப்படி வந்து இறைவன் என்ன செய்வாரு, பக்தர்களுக்காக என்ன வேணா அவர் வந்து செய்வாரு அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. 23 மாதாஜி. ये अन्यदेवता भक्ता यजन्ते श्रुतयान्विदाः तेऽपि माम् एव कौन्तेय यजन्त्यवधिपूर्वकम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள், இப்ப வந்து இறைவனை விட்டுட்டு மற்ற தேவர்களை வணங்குறவங்க உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றன. அவர் சுத்தி வளைச்சு நம்ம வந்து மூக்க தொடுறோம். நேரடியா மூக்க தொடாம சுத்தி வளைச்சு மூக்க தொடுற கதை தான். நம்ம வந்து நேரடியா பகவானை வணங்காம தேவர்களை வழிபடுறோம் இல்லையா, அது வந்து உண்மையாலே பகவானுக்கு தான் போய் சேருது. குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவோம். தவறான வழிபாடு அப்படின்னு சொல்றாரு பகவான். ஆனா அதையும் பகவானே வந்து ஊக்குவிக்கவும் செய்யறாரு. எதனால, அட்லீஸ்ட் நீ அப்படியாவது பக்திங்கிற நிலைக்கு வா, நாத்திகமா இல்லாம பக்தி நிலைக்கு வா அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா இங்க கொடுத்திருக்கிறாங்க. கல்வியை வேண்டவங்க சரஸ்வதிய, இப்ப பலம் வேணும்னா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அதற்கான ஆஞ்சநேயர் மாதிரி கடவுளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னா, அழகான மனைவி வேணுங்கிற உமாதேவி இப்படி வழிபாட காட்டியிருக்காங்க. 25 மாதாஜி. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनो अभिमाम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல தெளிவா கொடுத்துட்டாங்க. எந்த தேவனை வழிபட்டா எங்க போய் சேருவோம் அப்படிங்கறத. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களிடையே பிறப்பார். இந்த உடல் அழிஞ்சோம்னா தேவ உலகத்துக்கு போறாங்க. முன்னோர்களை வழிபடுவர்கள் எங்க போறாங்க, முன்னோர்கள்லாம் இருக்கக்கூடிய பித்திரு உலகத்துக்கு போறாங்க. பூதங்களை வழிபடுவர்கள் எங்க போறாங்க, பூத உலகங்கள், அதுக்கு போய் அதுக்கடையில பிறக்கிறாங்க. என்னை வழிபடுவர்கள் மட்டும் என்னுடனே வாழ்வார்கள். இப்ப நாம வந்து எந்த வழிபாடு சிறந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவன் வழிபட்டா மட்டும்தான் ரிட்டர்ன் வரமாட்டோம். மத்த எங்க போனாலும் திரும்பி இந்த உலகத்துக்கு நம்ம வந்துருவோம். அப்படின்னா யாரை வணங்கணும் அப்படிங்கிறத பகவான் இங்க வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. 26 மாதாஜி. भद्रं पुष्पं फलं दोयं ये मे भक्त्या प्रयच्छति तत् अहं भक्त्युपहृतं वश्नामि प्रयदात्मनः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து இறைவனுக்கு நாம வந்து எப்படி செய்யணும், ஒரு பிரசாதம் செய்யணுமோ பகவானுக்கு எப்படி அளிக்கணும் அப்படிங்கறத இங்க அழகா கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க, அன்புடனும் பக்தியுடனும் நாம எப்படி செய்யணும், பகவானுக்கு அன்போட செய்யணும், பக்தியோட செய்யணும். அது எப்படியா பொருளா வேணாலும் இருக்கலாம். ஒரு இலையா இருக்கலாம், ஒரு பூவா இருக்கலாம், ஒரு துளசி இலை, ஒரு பூ, அவருக்கு பிடிச்ச பூ, ஒரு பழம், அடுத்தது ஒரு கிளாஸ் நீர். இதை கொடுத்தாலே பகவான் என்ன செய்யறாரு, சந்தோஷமா ஏத்துக்கிறாராம். ஆனா அதுல என்ன இருக்கணும், பக்தி இருக்கணும், அன்பு இருக்கணும். அதுதான் முக்கியம். அதுக்காக நம்மள்ட்ட வசதி இருக்குன்னுட்டு வெறும் ஒரு இலையும் பூவும் நம்ம வச்சு படைக்க கூடாது. நம்மள்ட்ட என்ன இருக்கோ நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பகவானுக்கு பிரசாதங்களை வச்சு நம்ம படைக்கணும். ஏன்னா நாம சாப்பிட போறோம். நம்ம சாப்பிடுற உணவை இறைவனுக்கு படைச்சிட்டு சாப்பிடுறதுல நமக்கு என்ன வந்தது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்படி நாம வந்து பகவானுக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன செய்யறாரு, துரியோதனனுக்கு தூது போகும்பொழுது பாண்டவர்களுக்காக தூது போனப்ப விதுரரோட வீட்டுல போய் தங்கி இருக்கிறார் இல்லையா. அப்போ வந்து அந்த விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்கன்னா, பகவான் மேல இருக்க அந்த பரவசம், அந்த அன்பு பக்தியில என்ன செய்யறாங்க, என்ன செய்யறோம்னு அவங்களுக்கு தெரியல. கையில இருக்க வாழைப்பழத்தை உரிச்சு பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பகவானும் வாங்கி தோலை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு சிரிச்சுக்கிட்டே. அங்க இருந்து விதுரர் வராரு. விதுரர் பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கம்மா நீ அப்படின்னு அவர் கேட்டாலதான் பாக்குறாங்க, பழம் முழுக்க வீட்டுல கீழே கிடக்கு, வெறும் தோலை கொடுத்துருக்காங்க. ஏன் அதை வந்து அவர் வாங்கி சாப்பிட்டாருன்னா, அங்க இருக்க அந்த பக்திக்கும் அந்த அன்புக்கும் அவர் வந்து கட்டுப்படுறார் பரந்தாமன் அப்படிங்கறத வந்து இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. 27 மாதாஜி. यत् करोषि यत् अश्नासि यत् जुहोषि तदासि यत् तपस्यसि कौन्तेय तत् कुरुष्व मत् अर्पणम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, குந்தியின் மகனே, நீ எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ
அதனை எனக்கு அர்ப்பணமாக செய். எதை செஞ்சாலும் நாம என்ன செய்யணும்? கிருஷ்ண அர்ப்பணம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அந்த கிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சு மனசுருகி உள்ளார்ந்த மனசோட நம்ம செஞ்சோம்னா அது வந்து இறைவன் ஏத்துக்கிறார் அப்படிங்கறதுதான் சொல்லப்பட்டது. அதுக்கு ஒரு கதையும் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு கோயில்ல வந்து என்ன செய்யறாரு, ஒரு அந்தன சிறுவன் இருக்கான். அவன் இந்த இறைவன் மேல பக்தி கொண்டவன். அவன் வந்து என்ன செய்யறான், எதை செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி சொல்லி செய்யறான். அந்த அர்ச்சகர் வந்து அவனுக்கு பூமாலை தொடுக்க சொல்லி வேலை கொடுத்திருக்கிறாரு. பூமாலையை வந்து அவன் தொடுக்கும் போதெல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிக்கிட்டே பூ தொடுக்கிறான். அப்ப அவன் வந்து பூ தொடுத்து முடிச்சு அர்ச்சகர் வந்து பார்க்கும்போது பகவான் திருமேனியில வந்து பூமாலை சூட்டி இருக்கு. அர்ச்சகர் வந்து கேட்கிறாரு, உன்னை பூ தான் கட்ட தானே சொன்ன, நீ எப்படி இறைவனுக்கு நீ போட்ட அப்படின்னு கேட்டா, இல்லையே என்ன போடவே இல்லையே, அதை பாருங்க நீங்க சொன்னபடி எத்தனை மாலை, 15 மாலை சொன்னீங்க, அது 15 மாலை அதை கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல நீ ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி, நீ இந்த வேலை செய்ய வேண்டாம், நீ போய் சாமிக்கு அபிஷேகத்துக்கான நீரை இறைச்சி தண்ணி கிணத்துல இருந்து நீர் அரைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவார். அந்த பையன் போய் மறுபடியும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிக்கிட்டே அண்டாவா தண்ணி அரைச்சு அண்டாவெல்லாம் நொப்பிட்டு இருப்பான். அர்ச்சகரை வந்து பார்த்தா பகவான் சொட்ட நனைஞ்சு நிற்பாரு. உடனே அவருக்கு கோபம் வந்துடும். நீ வந்து உன்னை தண்ணி இறைக்கதான் சொன்ன, நீ எப்படி அபிஷேகத்தை பண்ணுன அப்படின்னு சொன்ன. நான் செய்யவே இல்லை, என்ன நம்புங்க, நான் வந்து இங்க தண்ணி தான் இறைச்சேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் வந்து நம்பல. நீ போய் மடப்பள்ளியில போய் பகவானுக்கு பிரசாதம் செய்ய நைவேத்தியம் பண்ற வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி மடப்பள்ளிக்கு அனுப்பி விட்டுறாரு. கோயில் சன்னதி இழுத்து பூட்டி சாவி இடுப்புல முடிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த குழந்தை என்ன பண்ணுது, அங்க போய் பகவானுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணும்பொழுது என்ன பண்றாங்க, கிருஷ்ண அர்ப்பணம் சொல்லிட்டே சக்கரை பொங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த பையன். அப்போ வந்து என்ன பண்ணுது, அர்ச்சகர் வந்து கோயில் கதவை திறக்கிறாரு. சன்னதியை திறந்தா இறைவனோட வாயில வந்து சக்கரை பொங்கல் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை பார்த்தோம்னா அவருக்கு ஒண்ணுமே புரியல, தலை சுத்துது. இதான் கோயிலை இறுக்கி பூட்டி வச்சிருக்கிறோமே, எப்படி வந்து இறைவனோட வாயில சக்கரை பொங்கல் இருக்கும், இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மயக்கமே வந்துருது அவருக்கு. அப்போ இறைவன் வந்து அவரோட கனவுல வந்து அவர் சொல்றாரு, அந்த பையன் வந்து எப்பொழுதும் எனக்கே எல்லாம் அர்ப்பணம் பண்ணி செய்யறான், அவன் ஒரு தவறுமே பண்ணல, எனக்கு கிருஷ்ண அர்ப்பணம்னு அவன் செய்யறதுனால அவன் செய்யக்கூடிய எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதுதான் அந்த அர்ச்சகருக்கு உண்மை புரியுது. இவ்வளவு பக்திமானா அந்த குழந்தை அப்படின்னு நினைச்சு அதுக்கு பிறகு அவனை வந்து கண்டிக்காம விடுறாரு. அப்படி செய்யணும். அர்ப்பணம்னா நம்ம மனசார அர்ப்பணம் பண்ணணும் பகவானுக்கு. அததான் வந்து இங்க சொல்றாரு இறைவன். நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யும் பொழுது அவர் வந்து அதை எல்லாத்தையும் ஏத்துக்கிறாரு அப்படிங்கிறத இங்க வந்து இந்த கதை சொல்லுது. 29 மத்த சமோ அகம் சர்வபூதேஷு நமைத்வேஷ்யோ அஸ்தி ந பிரியः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते देषु साप्यहम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை அப்படிங்கிறாரு பகவான். அவருக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க யாரும் கிடையாது. அந்த அர்ஜுனன் போய் படை இது குருஷேத்திர போருக்கு வந்து உதவி கேட்க போறான். துரியோதனனும் போறான். துரியோதனன் வந்து அக்கிரமக்காரன் தானே. அப்போ வந்து அவனுக்கு ஏன் வந்து தன்னுடைய நாராயண சேனை முழுக்க அவர் கொடுக்குறாரு. அர்ஜுனனுக்கு எதுவும் படை பலமே கிடையாது. நான் வந்து போரும் புரிய மாட்டேன், போர்க்களத்துல ஆயுதம் ஏந்த மாட்டேன், உன் பக்கம் என்ன இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு. அப்படி வந்து தன்னுடைய நாராயண சேனை கடல் அளவு இருக்க அந்த நாராயண சேனையை வந்து துரியோதனர் கொடுக்குறாரு. ஏன் அப்ப வந்து அவன் மேல அவனுக்கு வந்து எந்த விதமான துவேஷமும் இல்லை. அவருக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க எல்லாம் கிடையாது. பாரபட்சம் பாக்குறது இல்ல. எல்லாரும் அவருக்கு சமமானவர்கள். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு போவன் புரியவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அதே சமயத்துல யாராச்சும் என்கிட்ட ரொம்ப பிரியமா எனக்கு அன்பு தொண்டு செஞ்சாங்கன்னா அவங்கள நான் வந்து என்னுடைய நண்பனா ஏத்துக்குவேன். அவங்க எண்ணில் இருக்கிறார்கள், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. 30 மாதாஜி. அபிச்சேத்து துராச்சாரோ பச்சதேமம் அனன்யபாக் சாதுர்யேவ ச மந்தவ்யம் சம்யக் விவசிதோ ஹிசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் சில பேர் என்ன செய்வாங்க, பக்தி தொண்டு செயல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய செயல் வந்து நார்மலா மத்தவங்க செய்யற மாதிரியே இருக்கும். மோசமான செயலை செய்யறாங்க போல அப்படின்னு தோணும். அவங்க வந்து உண்மையிலே பக்தியோட தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. மனசுக்குள்ள பக்தி இருக்கும். ஆனா அவங்க செய்யக்கூடிய செயல் பார்த்தா மோசமான செயலாட்டம் இருக்கும். அப்படி அவன் இருந்தாலும் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால், மனசுக்குள்ள பக்தி இருந்ததுன்னா அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக இருக்கின்றான். அவன் தப்பான ஒரு வேலை செய்யறானே, அவனை ஒதுக்கி தள்ளிடலாமா அப்படின்னா கூடாது. அவன் வந்து
அவன் செய்யக்கூடிய செயல் அப்படி இருக்குதே தவிர அவன் வந்து உள்ளபடியே அவன் ஒரு பக்தன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. 31 क्षिप्रं भवति धर्मात्मा वश्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्ति प्रणश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்ட ஒருவன் என்ன செய்வான்? வெகு விரைவில் தர்மாத்மாவாகி மறுபடியும் அவன் என்ன செய்வான்? நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டு தர்ம ஆத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாகன்னு டிக்ளேர் பண்றாரு. அதாவது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய நிலைமையில யார் ஒருத்தன் இருந்தாலும் நடுவுல அவன் வந்து நிலை தடுமாறி வேற வழியில மாறி கூட போயிட்டா கூட மறுபடியும் அவன் திரும்பவும் அந்த பக்தி தொண்டுக்கு வந்துருவான். அவன் ஒரு நாளத்திலையும் அழிவடைய மாட்டான் அப்படிங்கறத வந்து பகவான் இந்த இடத்துல திட்டவட்டமா வந்து இங்க சொல்றாங்க. 32 மாதாஜி. मां हि पाद व्यवशाश्रित्य ये अभिष्यु पावयोनयः स्त्रियो वैश्यास्तदा शूद्रास्तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் இப்ப வந்து மனு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க பெண்கள்லாம் அந்த மாதிரி அதாவது இறைவனுக்கு தொண்டு செய்யறதுக்கு அருகதையற்றவர்கள்னு. அந்த மாதிரி பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சண்டாளன் அவங்க கூட இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும்னு பகவான் சொல்றாரு. அதாவது நம்ம பெண்கள்னு சொல்ற வச்சு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது பெற்றோர்களுடைய பாதுகாப்புல இருப்போம். திருமணம் கணவனுடைய பாதுகாப்புல இருப்போம். வயசான பிறகு என்ன செய்வோம்? ஒரு நம்மளுடைய குழந்தைகள் வயது வந்து அந்த மகன்களுடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய இப்படிதான் நம்மளுடைய உடல் வாகுமே அப்படி இருக்கு. பெண்கள்லாம் அந்த நிலையில இருக்கிறோம். அதே மாதிரி வைசியர் சூத்திரர்கள்லாம் வந்து தமோ குணம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்க? இந்த உலகத்தோட கண்ணோட்டத்துல வேணா மாறுபட்டு இருக்கலாம், ஆனால் என்ன சரணடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நான் வந்து பரமகதி நல்கதியே நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் சொல்றாரு. 34 मन्मना भवत्मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु मां ये वैश्यासि युक्त्वैवम् आत्मानमत्परायणः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இப்படிதான் வந்து இறைவனை வழிபடணும். இதெல்லாம் சொல்றாரு அர்ஜுனனுக்கு. எப்போது நீ என்ன செய்யணும்? மண்மனா பகவத் பக்தோ, எப்பொழுதும் உன் மனசை வந்து என் மேல நிறுத்து, சிந்திக்கிறது நிறுத்து, என்னுடைய பக்தனாவா, என்னையே வழிபடு, என்னையே நினைச்சுக்கிட்டு என்னில் முழுமையாக நிலைத்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய், என்னையே நீ வந்து அடைய முடியும். இதுதான் வந்து நமக்கு வந்து இறைவனை நாம எப்படி வழிபட வேண்டும், பகவானுடைய பிரத்யேகமான அந்த வழிபாடு எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவா இதுல சொல்லிட்டாங்க. இதோட இந்த சாப்டர் முடிவடையுது. அதாச்சு பலஸ்ருதி சொல்றீங்களா? சுபஸ்ரீ மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. சாரி மாதாஜி. பரவாயில்ல. இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்தர்ப்யேவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ ஸோ மச். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது கிளியர் பண்ணணுமா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. 9th சாப்டர்ல ஏதாவது கருத்து வேற்றுமையோ இல்ல வந்து ஏதாவது டவுட்ஸோ இருந்தா இப்ப கிளியர் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகா ரீசைட்டேஷன் கிளாஸுக்கு யாராவது பேர் கொடுக்காதவங்க இருந்தா கொடுத்துருங்க. ஏன்னா கிளாஸ் ஆரம்பிக்க போகுது. யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்
நீங்க கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்க உங்களுடைய பேரு நம்பரு ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க. சுபஸ்ரீ மாதாஜிட்டையோ இல்ல வந்து சண்முகம் பிரபுட்டையோ நீங்க கொடுக்கலாம். மாதாஜி செகண்ட் லெவலுக்குள்ள கிளாஸ் எப்ப மாதாஜி? நீங்க செகண்ட் லெவல்ல இருக்கிறீங்க மாதாஜி, உங்க பேரு அதுல இருக்குது. நீங்க வர்றீங்களா வரலையான்னு எனக்கு தெரியல. பிரபு சண்முகம் பிரபு நம்ம குரூப்ல இவங்க பேரு இருக்குது, நான் பார்த்துட்டேன், அன்னைக்கு செக் பண்ணிட்டேன். இந்த லெவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க வரேன் மாதாஜி. அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நல்லா புரியும்னு தோணுறாங்க மாதாஜி. நீங்க இருக்கு அதுக்கு வாங்க, அது பாட்டுக்கு அது, இது பாட்டுக்கு இது. நீங்க அது வாரத்துல ஒரு நாள் தான், வெள்ளிக்கிழமை சாயந்தரம். இந்த கிளாஸுக்கு வாங்குங்க, அந்த கிளாஸுக்கும் வாங்க. இந்த கிளாஸ் முடிச்சுதான் அந்த கிளாஸ் நடக்குது. சரி மாதாஜி, அடுத்த வாரம். மாதாஜி செகண்ட் லெவல் கிளாஸ்னாங்க மாதாஜி. செகண்ட் லெவல் கிளாஸ்னா இந்த இப்ப பகவத்கீதை படிக்கிறோம் இல்லையா மாதாஜி, இப்ப வந்து 18 சாப்டர் 18 நாள்ல படிச்சிடுறோம் இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் போதும். அப்போ வந்து நம்ம எல்லா ஸ்லோகத்தையும் நம்மளால வாசிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும்தான் நம்ம எடுத்து வாசிச்சுட்டு இருக்கிறோம். அதோட விளக்குறை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப செகண்ட் லெவல்னா ஒவ்வொரு ஸ்லோகம் பை ஸ்லோகமா நம்ம படிப்போம். மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த பகவத்கீதையில. 700 ஸ்லோகத்தையும் விரிவா நம்ம வந்து டீட்டெயில்டா படிப்போம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 10ல இருந்து 15க்குள்ள அவ்வளவுதான் நம்மளால படிக்க முடியும். ஒவ்வொரு சாப்டரும் நவுறதுக்கே 1 மாசம் 2 மாசம் ஆயிடுது. அப்படியே நம்ம கிட்டத்தட்ட 1 வருஷம் கிட்ட படிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப கூட இன்னொரு திட்டம் கூட வச்சிருக்கிறாங்க. என்னமோ அடுத்த மாசம் வந்து மே மாசத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெய்லியுமே செகண்ட் லெவல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அன்னைக்கு மீட்டிங்ல. அது நான் கிளியரா கேட்டு சொல்றேன். அந்த வந்து எப்படின்னா இது டீடைல் ஸ்டடி தான் செகண்ட் லெவல்ங்கிறது. கீதையை வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான படிப்பு தான். இதுவரையிலும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் இருந்துகிட்டு இருக்கு. வீக் ஒன்லி. இப்ப வந்து அடுத்த மாசம் வேற கிளாஸ் இல்லைன்னா நெக்ஸ்ட் டெய்லி வைக்கலாம்னு பேசுறாங்க. அது எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சு சொல்றேன். அதுக்கான லிங்க்கும் குரூப்லயே அனுப்பிச்சிருவீங்களா மாதாஜி? லிங்க் குரூப்லயே போட்டுருவோம் மாதாஜி. அதுக்கான லிங்க் குரூப்லயே வரும். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆக்சுவலா இந்த அடுத்த மாசம் வந்து இதே லிங்க்ல கண்டினியூ பண்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி. சேம் லிங்க் சேம் டைம். அதனால வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நாங்க இதே குரூப்ல போட்டு விடுவோம். L2 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. டவுட்ஸ் இருக்கா கேட்கறது, கிளியர் பண்றதுக்கு? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு எந்த டவுட்ஸும் இல்லைன்னா நம்ம வந்து கிளாஸ் எண்ட் பண்ணிடலாம்.